Hare Krishna. இந்த செஷனுக்கு வந்திருக்கிற கிருஷ்ண பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரேயர் சொல்லி இந்த செஷன் ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய நானாஜலசலாகயா சக்ஷுரோன்மிலிதம் கேன தஸ்மை ஸ்ரீகுரவே நமः. நம ஓம் விஷ்ணுபாதாய कृष्णप्रष्टाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पास्यता देशतारिणे। हे कृष्ण करुणा सिंधु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। जगद्गुरु श्रील प्रभुपाद की जय। பிரபு இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபு இது வந்து ஓபன் வித் கூகுள் ஸ்லைட்ஸ்னு வரவே இல்லையே பிரபு. கிளவுட் கன்வெர்ட் டாக் ஹப் ஜோஹோ ஷோ அப்படின்னு எல்லாம் வருது. நான் எப்பவுமே கூகுள் ஸ்லைட்ஸ்ல தான் வந்து ஓபன் பண்ணுவேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு ஷேர் ஆயிருக்கா மாதாஜி? உங்களுக்கு ஷேர் ஆயிருக்குதா? ஸ்கிரீன் தெரியுது மாதாஜி. டக் டக் கோ அப்படின்னு இருக்கு. ஓ அதுதான் தெரியுதா? ஓகே, நான் மறுபடியும் ஷேர் பண்றேன். இந்த டாப் க்ளோஸ் பண்ணிடுங்க மாதாஜி. இந்த ஆப் க்ளோஸ் பண்ணிடவா? ஆப் க்ளோஸ் பண்ணிடவா? இப்ப ஷேர் பண்றது தெரியுதான்னு பாக்குறீங்களா? தெரியாதுல்ல. மறுபடியும் ஓபன் பண்ணு.
Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Krishna, Ram Ram, Hare Krishna, Krishna Krishna, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Ram Ram, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Hare Ram, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, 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 Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, இது தாமோதர் மாசம். நீங்க நெய் தீபம் காமிக்கிறீங்களா மாதாஜி? பகவான் காமிக்கிறோம் மாதாஜி. மாதாஜி அந்த அஷ்டகம் அனுப்பிச்சிருந்தீங்களா பிடிஎஃப், அத பாடணுங்களா மாதாஜி? உங்களுக்கு பாட வந்து இப்போ தெரியாது இல்லையா, அதனால நீங்க அதில் ஆன் பண்ணி விட்டுட்டு நீங்க நெய் தீபம் மாதாஜி. இல்ல மாதாஜி, அதுக்கு கீழே இன்னொன்னு ஒரு 4 லைன் கொடுத்துருக்கீங்களா, அது என்ன அது மாதாஜி? நந்த அஷ்டகம் வருது மாதாஜி. அது டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு ஸ்டான்ஸா போடுறாங்க. டெய்லி போஸ்டர். அது முன்னாடி பாகவதம் போஸ்டர் ஷேர் பண்ணிட்டு இருந்தோம். இந்த மந்த் தாமோதர் மந்த்ன்றதுனால ஒரு அஷ்டகம் வந்து போஸ்ட் பண்றோம் மாதாஜி. ஓ ஓகே பிரபுஜி. ஓகே, நெய் தீபம் ஏத்துறோம் மாதாஜி. யூடியூப் தான் பாடுது. அது போதும் மாதாஜி, அப்படியே பண்ணு. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு சாப்டர் மாதாஜி பிரபு ஸ்கிரீன் கிளியரா இருக்கு. ஓகே, தேங்க் யூ பிரபு. இன்னைக்கு சாப்டர் 6 தியான யோகத்துல பகவான் நம்மளுக்கு என்ன சொல்ல போறார் அப்படின்னு பார்க்கலாம். 5வது சாப்டர் வரைக்கும் நம்ம பார்த்திருக்கோம் லெவல் 2ல. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் ISKCON பெங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துவிட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. கிருஷ்ணா. ஃபிஃப்த் சாப்டர்ல நம்ம என்ன பார்த்தோம் அப்படிங்கிறது கொடுத்திருக்காங்க. ஃபிஃப்த் சாப்டர்ல ஹவு டு பெர்ஃபார்ம் நிஷ்காம கர்மயோகம் அப்படிங்கறத பத்தி பார்த்தோம். பிளாட்ஃபார்ம் ஆஃப் நாலேஜ் நோயிங் த 3 டூயர்ஸ். ஸோ யாரெல்லாம் அந்த டூயர்ஸ்? ஆத்மாவா, பரமாத்மாவா, இல்ல இந்த ஜட இயற்கையா? யார் வந்து இதுக்கெல்லாம் காரணம் அப்படிங்கறத வந்து கர்த்தா அப்படிங்கறது நம்ம பார்த்தோம். அதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இவங்க யாருமே காரணம் இல்ல, நம்ம இந்த உடல் சரீரம் தான் காரணம் அப்படிங்கறத பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். செக்ஷன் 4ல வந்து லிபரேஷன் பை ஃபோக்கஸ் ஆன் த சூப்பர் சோல். எப்படி நம்ம இந்த பந்தப்பட்ட ஆத்மாக்களாக இருக்கிற நம்ம எப்படி வந்து விடுதலை அடைவது? சூப்பர் சோல் அப்படிங்கிறது பரமாத்மா. அவர் மேல வந்து நம்மளுடைய போக்கஸை வச்சு எப்படி நம்ம வந்து இந்த பௌதிக உலகிலிருந்து விடுதலை அடைவது அப்படிங்கறது வந்து 17லிருந்து 26 வரைக்கும் பகவான் சொன்னார். 27லிருந்து 28 வரைக்கும் லிபரேஷன் த்ரூ அஷ்டாங்க யோகா. நான் சொன்னேன் அடுத்த சாப்டர்ல நம்ம இதை வந்து தெளிவா பார்க்கலாம் அப்படின்ட்டு. நம்ம இந்த சாப்டர் நம்ம இதை தெளிவா பார்க்க போறோம். அஷ்ட அங்க, அஷ்டம் அப்படின்னாவே தெரியும்,
8 அப்படின்ட்டு. ஸோ அங்கம் அப்படின்னா தெரியும், உறுப்புகள், நம்மளுடைய பார்ட்ஸ் ஆஃப் த பாடி. ஸோ இதுல வந்து எப்படி யோகா பண்ணி எப்படி பகவானை அடைவது அப்படிங்கிறத பத்தி நம்ம இன்னைக்கு தெளிவாகவே பார்க்க போறோம். 29 அப்படிங்கிறது வந்து பீஸ் ஆஃப் த பிளாட்ஃபார்ம் ஆஃப் லிபரேஷன். ஸோ இதை வந்து பீஸ் ஃபார்முலா, சாந்தி மந்திரம் அப்படின்னு வந்து நம்ம ஸ்ரீல பிரபுபாதா அவர்கள் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா நம்ம 3 விஷயங்களை வந்து தெளிவா தெரிஞ்சிருக்கணும். போக்தாராம் யக்ன தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வபூதானாம் நாத்வாம் மாம் சாந்தி ருச்சதி. சோ இந்த 3 விஷயங்கள், பகவான் மட்டும்தான் என்ஜாயர். நம்ம எல்லாருமே அவருடைய சர்வன்ஸ். சர்வன்ஸ்னா நம்ம அன்னைக்கே நான் உங்களுக்கு சொன்னேன், நம்ம சர்வன்ட் மேட் மாதிரி கிடையாது. எப்படி அப்பா வந்து குழந்தைக்கு சர்வ் பண்றாங்க, அம்மா வந்து எப்படி குழந்தைக்கு சர்வ் பண்றாங்க, அந்த மாதிரி சர்வீஸ் அப்படின்னு நம்ம சொன்னோம். சோ போக்தாராம் யக்ன தபசா. அப்புறம் சர்வலோக மகேஸ்வரன், இந்த உலகத்தை எல்லாம் படைத்து காத்து எல்லா தேவர்களுக்கும் 30 கோடி தேவர்கள் எல்லாத்துக்கும் அதிபதியா இருந்து கண்ட்ரோலர், ஹூ இஸ் த கண்ட்ரோலர் அப்படின்னு கேட்டா அவர் தான் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அந்த சுக்ருத்தம் சர்வ பூதானா, எல்லா உயிர்வாழிகளுக்கும் அவரே உற்ற நண்பன், வெல்விஷர் அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். இந்த 3ஐயும் நம்ம புரிஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம தான் என்ஜாயர் அப்படிங்கிற எண்ணம், நான் தான், எனக்கு தான், நான் எனது அப்படிங்கிற அந்த பொய் அகங்காரம் மறைஞ்சிரும். அப்ப எல்லாமே பகவானுக்கு தான், எல்லாமே பகவானுடைய சொத்து அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். நம்மளுடைய சொத்து இந்த ஜென்மத்துல அது நம்முடைய சொத்தா இருந்தா கூட அது பகவானுடைய சொத்து அப்படிங்கிற அந்த மனநிலைக்கு, பாவனைக்கு மாறிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து என்ன இருக்காது, நான் அப்படிங்கிற அந்த அகங்காரம் இருக்காது, ஃபால்ஸ் ஈகோ இருக்காது. அப்போ மத்த எல்லா தேவர்களையுமே வந்து கண்ட்ரோல் பண்றவர் யார் அப்படின்னா பகவான் தான். அப்போ நம்மளால எதுவுமே கிடையாது, நம்மளால எதையுமே மாற்ற முடியாது, செய்ய முடியாது, எல்லாமே பகவானுடைய பிளான் அப்படிங்கறது தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் யார் வந்து நம்மளுக்கு உற்ற நண்பன் அப்படின்னா நம்மளுடைய நிறைய ஜென்மங்கள் எடுத்துட்டோம். பகூனாம் ஜன்மனா மந்தே, நிறைய பல்லாயிரம் வருடங்கள் நம்ம நிறைய ஜென்மங்கள் எடுத்து வந்திருக்கோம். அந்த ஜென்மங்கள்ல வந்து நிறைய அம்மா அப்பாக்களை பார்த்துட்டோம், மனைவிமார்கள் வந்து கணவர்மார்களை பார்த்துட்டோம், நிறைய பிள்ளைகளை பார்த்துட்டோம், எல்லா உறவினர்கள் நண்பர்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். யார் நம்மளுக்கு கடைசி வரைக்கும் கூட வந்தா அப்படின்னு கேட்டா பகவான் மட்டும்தான் நம்ம கூட வந்தார். நம்ம ஆத்மா கூட பக்கத்துல பரமாத்மாவா அவர் தான். ஒவ்வொரு ஜென்மம் நம்ம ஒவ்வொரு ஜென்மம் செய்யற பாவங்களுக்கு ஏற்ற மாதிரி வேற வேற ஜென்மம் எடுத்துட்டே இருந்தோம். அப்ப வந்து பகவான் வந்து எல்லாரும் வந்து விட்டுட்டு போயிட்டா கூட பகவான் வந்து நம்ம கூடயே டிராவல் பண்ணி வர்றார். சோ அவர் தான் வந்து நமக்கு வெல்விஷர், அவர் தான் நம்மளுக்கு உற்ற துணை அப்படிங்கிறதையும் நம்ம இங்க பார்த்தோம். இப்போ இந்த 6th சாப்டர் தியான யோகத்துல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 1ல இருந்து 4 வரைக்கும் அட்வான்சிங் இன் யோகா த்ரூ டிட்டாச்டு ஒர்க். செயலற்ற தன்மை அப்படின்னு சொல்றோம் இல்லையா. செயல்படாமல் இரு, செயல்படாமல்னா எந்த வேலையும் சும்மா உட்கார்ந்துருக்கிறது கிடையாது. செயல்படாமல் இருந்தா நம்ம உடம்ப கூட நம்மளால பாதுகாக்க முடியாது. செயல்படாமல் இருத்தல் அப்படின்னா டிட்டாச்டு ஒர்க், பற்று இல்லாமல் இருத்தல் அப்படின்னு அர்த்தம். அதுதான் 1ல இருந்து 4 வரைக்கும் பகவான் சொல்ல போறார். அடுத்தது 5ல இருந்து வந்து 9 வரைக்கும் என்ன சொல்ல போறார் அப்படின்னா யோக ருத்ரா ஸ்டேஜ். அப்படின்னா யோக ருத்ரா ஸ்டேஜ் அப்படின்னா என்ன, கிவிங் அப் ஒர்க் அப்படின்னா வேலை செய்யாம இருத்தல் கிடையாது, துரத்தல் அப்படின்னா என்னன்னு நம்ம தெளிவா பார்க்க போறோம். அடுத்தது 10ல இருந்து 32 வரைக்கும் ஃபர்தர் ஸ்டேஜஸ் இந்த பிராக்டிஸ் ஆஃப் யோகா. என்னென்ன ஸ்டேஜஸ் இருக்கு, அஷ்டாங்க யோகம் அப்படின்னு சொல்லிட்டோம், 8 ஸ்டேஜஸ்ன்னு சொல்லிட்டோம். அந்த அஷ்டாங்க யோகத்துல என்னென்ன ஸ்டேஜஸ் எல்லாம் இருக்கு, அந்த 8 ஸ்டேஜஸ் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். அதை எப்படி பிராக்டிஸ் பண்றாங்க அப்படிங்கிறது. அடுத்தது 33ல இருந்து 36 வரைக்கும் நெசசிட்டி ஆஃப் கண்ட்ரோலிங் த டர்புலன்ட் மைண்ட். அப்படி புயல் அடிச்சா எப்படி இருக்கும், அந்த மனசு வந்து ஒரு கட்டுக்கடங்காத குதிரை மாதிரி இல்லைங்களா. சோ அந்த மாதிரி இருக்கிற மைண்ட வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், ஏன் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கறத பத்தி பார்க்க போறோம். பகவான் சொல்ல போறார், நம்ம கேட்க போறோம். 37ல இருந்து 45 வரைக்கும் த டெஸ்டினேஷன் ஆஃப் த அன்சக்சஸ்ஃபுல் யோகி. இந்த மாதிரி அஷ்டாங்க யோகம் எல்லாம் பண்றாங்க பாத்தீங்களா யோகிகள், அதுல வந்து அவங்க வந்து வெற்றி அடையல, தோல்வி அடைஞ்சிட்டாங்க. அவங்க வந்து அப்படி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு வந்து இறப்பு வந்துருச்சு, அது முற்று பெறவில்லை அப்படின்னா அந்த யோகியினுடைய நிலை என்ன அப்படின்னு வந்து பகவான் கிட்ட வந்து அர்ஜுனர் கேட்பார். சோ அதுக்கு பகவான் பதில் சொல்லுவார். அப்போ அடுத்தது 46ல இருந்து 47 வரைக்கும் த டாப் மோஸ்ட் யோகி, சக்சஸ்ஃபுல்லான யோகியோடைய நிலை என்ன அப்படிங்கறத வந்து டாப் மோஸ்ட் யோகி அந்த ஸ்லோகத்துல வந்து பகவான் நமக்கு சொல்ல போறார். ஹரே கிருஷ்ணா.
advancing in yoga through detached work. Ashtanga yogis like Nishkama Karma yogis engage in detached work to advance. எதுக்காக வந்து அவங்க பற்றற்ற நிலைமையில வந்து அவங்க யோகங்களை எல்லாம் பயில்கிறார்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபார் அட்வான்ஸ்மெண்ட் இன் யோகம். அந்த யோகம் அப்படின்னா என்ன அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். த லிங்க் பிட்வீன் சோல் அண்ட் சூப்பர் சோல், நம்மையும் பகவானையும் இறைக்கின்ற அந்த ஒரு லிங்க் தான் வந்து யோகா அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த காலத்துல சொல்லுகிற யோகா வந்து யோகாவே கிடையாது. இந்த காலத்துல வந்து எப்படி பகவானை அடைவது அப்படிங்கிறது எங்கேயுமே சொல்லித்தரப்படுறது கிடையாது. இப்போ இந்த காலத்துல சொல்லித்தர யோகா எல்லாமே வந்து பிசிக்கல் எக்ஸசைஸ். சோ அதுக்கும் நம்ம படிக்கிற யோகத்துக்கும் பகவத்கீதையில சொல்லப்பட்ட இருக்கிற யோகத்துக்கும் வந்து சம்பந்தம் கிடையாது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ அதனால கூட என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ அதுக்காக தான் இந்த ஒரு சின்ன ஒரு முன்னுரை சொல்லிடுறேன். கர்ம யோகம். சோ யோகா அப்படின்னா the connectivity between ஜீவாத்மா அண்ட் பரமாத்மா, சோல் அண்ட் சூப்பர் சோல். சோ யோக பயிற்சியின் மூலமாக கடவுளை எவ்வாறு தொடர்பு கொள்வது, எப்படி நமக்கும் பகவானுக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் ஏற்படுத்தி கொள்வது, லிங்க் ஏற்படுத்தி கொள்வது அப்படிங்கறதுதான் வந்து யோக பயிற்சி அப்படின்னு சொல்லப்படுகிறது. நம்ம உடம்புல வந்து 7 சக்கரங்கள் இருக்கிறது, சக்கரங்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ யோகத்தின் மூலமாக இந்த ஒவ்வொரு சக்கரத்தையும் வந்து ஆக்டிவேட் பண்ணி அந்த எக்ஸசைஸ் சொல்லி கொடுக்கறவங்க வந்து எக்ஸசைஸ் பண்ண வைப்பாங்க. சோ இது என்னென்ன அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா, ஸ்பைனல் கார்டோட டிப்ல இருக்கிறது வந்து மூலாதாரம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பேக்ல மூலாதாரம் ஸ்பைனல் கார்டோட அந்த டிப்ல. ஒவ்வொரு சக்கரத்துக்கும் வந்து ஒரு தேவர்கள் வந்து அதிபதியாக இருக்கிறாங்க. 7 சக்கரங்கள் இருக்குன்னா 7க்கு 7 அதிபதிகள் இருக்கிறாங்க. இப்போ தொப்புள் கொடிக்கு நடுவுல இருக்கிறது வந்து அது வந்து சுவாதிஷ்டம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுக்கு வந்து யார் வந்து அதிபதி அப்படின்னு கேட்டா மகாவிஷ்ணு தான் அதிபதி. அங்க வந்து அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னு கேட்டா நெருப்பாக இருக்கிறார். அப்ப நம்மளுக்கு ஜீரணமாகுது பாத்தீங்களா, ஜீரண நெருப்பு. சோ அந்த நெருப்பு தான் வந்து நம்ம சாப்பிடுற சாப்பாட்டை வந்து ஜீரணிக்கிறது. அவர் வந்து அந்த மாதிரி அங்க இருக்கிறார். அடுத்தது வந்து இதயத்துக்கு பக்கத்துல இருக்கிறது வந்து அநாத சக்கரம். அங்க யார் வந்து அதிபதியா இருக்கிறார் வந்து சிவா இருக்கிறார். அந்த தொப்புள் கொடிக்கும் அந்த ஒவ்வொரு தேவர்களும் ஒரு இருக்குன்னு சொன்னேன். அதே மாதிரி கணபதி கூட இருக்கிறார், ஒரு சக்கரத்துக்கு அதிபதியாக இருக்கிறார். அது வந்து மணிப்புரா அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்புறம் கழுத்துக்கு பின்புறம் இருக்கிறது வந்து விசுத்த நாடி அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ இந்த மாதிரி நிறைய சக்கரங்கள் இருக்கிறது. இந்த யோகா பத்தி அவ்வளவா எனக்கு இது கிடையாது. இது நீங்க வந்து இது பாத்தீங்கன்னாவே தெரிஞ்சிடும். நான் உங்களுக்கு வேணா ஒரு இது அனுப்புறேன், என்னென்ன சக்கரம் எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படிங்கிறது ஒரு பிக்சர் நான் அனுப்புறேன். நீங்க அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். இத வந்து ஒரு யோகா மாஸ்டர் கிட்ட போய் அவர் வந்து சொல்லி தருவார், எப்படி ஒவ்வொரு சக்கரத்தையும் வந்து ஆக்டிவேட் பண்றது அப்படின்னு. அவர் வந்து சொல்ல நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி அதை ஆக்டிவேட் பண்ணும்போதுதான் நம்மளால இதை வந்து கற்றுக்கொள்ள முடியும். அப்படிங்கிறதுதான் வந்து இன்னைக்கு இருக்கிற யோகா. ஆனா நம்ம பகவத்கீதையில சொல்லப்பட்டிருக்கிற யோகா கடவுளை எப்படி அடைவது, கடவுளுக்கும் நம்மளுக்கும் ஒரு லிங்க் எப்படி ஏற்படுத்தி கொள்வது அப்படிங்கிறது தான் சொல்லப்பட்டிருக்கிறது பகவத்கீதையில. சோ இங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கலாம். அர்ஜுன உவாச்ச சந்நியாசம் கர்மணாம் கிருஷ்ண புனர்யோகம் சசம்சசி யச்ரேயேதயோ ஏகம் தன்மே ப்ரூஹி சுநிஷ்சிதம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், செயலின் பலன்களில் பற்றற்று கடமைக்காக செயலாற்றுபவனே சந்நியாசியும் உண்மையான யோகியும் ஆகின்றானே தவிர வேள்வி நெருப்பை மூட்டாதவனும் செயலற்றவனும் அல்ல. பகவான் இங்க சொல்றார், செயல்களின் பலன்களில் பற்றற்று கடமைக்காக செயலாற்றுபவனே சந்நியாசி உண்மையான யோகியும் ஆகின்றானே தவிர வேள்வி நெருப்பை மூட்டாதவனும் செயலற்றவனும் அல்ல. உங்களுக்கு இத வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மூலமா நான் சொல்லலாம், ஈஸியா புரிஞ்சுக்குவீங்க. இப்போ ஒரு டீச்சர் அவங்க வந்து ஒரு மாசம் 30 நாள் வேலைக்கு போறாங்க. வேலைக்கு போயிட்டு என்ன எதிர்பார்ப்பாங்க, மாச கடைசியில அவங்க வந்து சம்பளத்தை எதிர்பார்க்கிறாங்க. இப்போ ஒரு யோகிக்கும்
இதுதான் வந்து நம்ம கிரகஸ்தர்கள் இப்படி இருக்கிற நம்ம எல்லாருமே நம்ம டீச்சரா இருக்கட்டும் யாராக வேணா இருக்கட்டும் 30 நாள் வேலை செய்வோம். அந்த 30 நாள் முடிவுல நம்மளுக்கு ஒரு ஊதியம் கிடைக்கும். அந்த ஊதியத்துக்காக நம்ம வந்து வேலை செய்யறோம். அப்போ நமக்கும் யோகிக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யோகி அப்படிங்கிறவங்க நம்ம வந்து பலனை எதிர்பார்த்து வேலை செஞ்சோம். யோகி அப்படிங்கிறவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, பலன் கிடைச்சாலும் சரி கிடைக்கலானாலும் சரி நான் வேலை செஞ்சுக்கிட்டேதான் இருப்பேன். அப்போ அந்த அந்த ப்ரொஃபஸரோ டீச்சரோ அவங்களுக்கு அந்த சம்பளம் இல்ல அப்படின்னு ஆயிடுச்சுன்னா அவங்க அடுத்த நாள்ல இருந்து அங்க வேலைக்கு வரமாட்டாங்க. ஆனா இந்த யோகி அப்படிங்கிறவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, நான் பலனை எதிர்பார்த்து வேலை செய்யல, என்னுடைய கடமை இந்த மாதிரி சொல்றது, எடுத்து சொல்றது, அட்வைஸ் பண்றது. சோ நான் இதை வந்து தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பேன். அப்படிங்கறதுதான் யோகிக்கும் சாதாரண மக்களுக்கும் நம்மளுக்கும் இருக்கிற வித்தியாசம். அப்போ செயல்களின் பலன்களில் பற்றற்று கடமைக்காக செயலாற்றுபவனே சன்னியாசி. இந்த லைனுக்கான அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அந்த சன்னியாசி தான் உண்மையான யோகி. நம்மனால எல்லாம் அந்த மாதிரி வேலை செய்ய முடியாது. அப்போ அடுத்த ஒரு லைன்ல வேள்வித்தீயே மூட்டாதவன் அப்படின்னு ஒரு லைன் வருது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்முடைய உடம்பை பாதுகாக்கணும், நமக்கு பசிக்குது, சாப்பாடு வேணும் அப்படின்னா அதுக்காகவாச்சும் நம்ம வந்து வேலை செய்துதான் ஆகணும். சோ சும்மா உட்கார்ந்து இருந்தா சாப்பாடு நம்மளுக்கு கிடைக்காது. அதனால சோ எல்லாருமே வந்து நம்மளால சும்மா உட்கார்ந்து இருக்க முடியாது, நம்ம செயல்பட்டு கொண்டேதான் இருக்கணும். அப்போ சன்னியாசிகள் சில சமயம் என்ன செய்வாங்க அப்படின்னா, பௌதீக கடமைகளிலிருந்து நான் விடுதலை பெற்று விட்டதாக செயற்கையா அவங்க நினைச்சுப்பாங்க. சில பேரெல்லாம், எல்லாருமே கிடையாது. அப்போ செயற்கையா அப்படி நினைச்சிட்டு அக்னிகோத்திரம், அந்த யக்னிய மூட்டி வேள்வித்தீய மூட்டி யாகங்கள் செய்யணும் பாத்தீங்கன்னா, அதை வந்து விட்டுடுவாங்க. அப்போ அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க உண்மையான யோகி கிடையாது, அவர்கள் வந்து சுயநலத்துல இருக்காங்க அப்படிங்கிறாரு இங்க வந்து பிரபுபாதர். சோ மாதாஜி ஏதாவது டவுட்ஸ்னா நம்ம அப்புறம் பார்க்கலாம், இல்ல வேற ஏதாவதுன்னா இல்ல இல்ல இது வந்து ஸ்லோகமும் மீனிங்கும் டிஃப்ரெண்டா இருக்கு இல்லையா மாதாஜி? இது வந்து 5.1 ஸ்லோகமும் 6.1ஓட இதுவும் மீனிங்கா இருக்குன்னு நினைக்கிறேன் மாதாஜி. ஏன்னா பகவான் உவாச்சான்னு நம்ம ஆரம்பிக்கிறோம், அதுல வந்து அது அர்ஜுன உவாச்சான்னு இருக்கே. கரெக்டா சொன்னீங்க. தேங்க்யூ. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. நம்ம மறுபடியும் அந்த ஸ்லோகத்தை தப்பா வந்து இங்க போட்டிருக்காங்க, நான் வந்து அந்த ஸ்லோகத்தை நான் உங்களுக்கு படிச்சிடுறேன். ஸ்ரீ பகவான் உவாச்ச அநாஸ்ரித கர்ம பலம் காரியம் கர்ம கரோதி யஹ ச சந்நியாசி ச யோகி ச ந நிரக்ஞேத்ன சாக்ரியஹ. சோ ஒரு ஸ்லோகம் இனி செக் பண்ணி தான் படிக்கணும் போல. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. இதுதான் வந்து 6.1 ஸ்லோகம். இதனுடைய மீனிங் வந்து கரெக்டா தான் இருக்கு. ஸ்லோகத்தை தான் தப்பா போட்டிருக்காங்க. ஓகே, சோ அந்த மாதிரி சன்னியாசிகளும் கூட வந்து வேள்வி நெருப்பை மூட்டாதவர்கள் வந்து சுயநலவாதிகள் அப்படின்னு இங்க ஸ்ரீல பிரபுபாதர் சொல்றாங்க. ஏன் அப்படின்னா அவங்க வந்து அந்த பிரம்ம ஜோதியில கலக்கணுங்கிறது அந்த மட்டும்தான் எய்ம் அவங்களுக்கு. அவங்க வந்து அதை தவிர வேற எதுவும் கிடையாது. அவங்களுக்கு அந்த விருப்பம் இருக்கிறதுனால அவங்க வந்து சுயநலவாதிகள் அப்படிங்கிறாரு. ஆனா கிருஷ்ண உணர்வுல இருக்கிறவங்களுக்கு சுயநலம் என்பது கிடையாது. அதனால பகவானுக்கு எது திருப்தியோ அதை மட்டுமே செய்வதற்கு அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள், செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். சோ அப்படிப்பட்டவர்கள் தான் பக்குவமான சன்னியாசி அப்படின்னு இங்க பகவான் சொல்றாரு. இங்க ஸ்ரீல பிரபுபாதர் வந்து தன்னுடைய பொருளுரையில எழுதியிருக்கிறாரு. அப்போ மிக உயர்ந்த நிலையில் இருக்கிற சன்னியாசி யார் அப்படின்னா ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு. அதாவது சாட்சாத் கிருஷ்ணரே தான் சைத்தன்ய மகாபிரபுவா இந்த பூமிக்கு வந்தார். சோ அவர் தான் வந்து மிகச்சிறந்த சன்னியாசி. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டா, நதனம் நஜனம் நசுந்தரி கவிதாம் வா ஜகத் ஈஷ காமையே மம ஜன்மணி ஜன்மணீஸ்வரே பவதாத் பக்தி அகை துகை வயி. அதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, எல்லாம் வல்ல எம்பெருமானே,
பொருள் சேர்க்கும் ஆசை எனக்கில்லை. சோ நதனம், ந அப்படின்னா வேண்டாம். என்ன வேண்டாம்? தனம் வேண்டாம், செல்வம் வேண்டாம், எனக்கு செல்வம் வேண்டாம். பொருள் சேர்க்கும் ஆசை எனக்கில்லை. நஜனம், நஜனம், ஜனம் அப்படின்னா ஜனங்கள், அதாவது நம்மள ஃபாலோ பண்றவங்க. ஒரு யோகி, ஒரு ஆச்சாரியர் இருக்கிறாருன்னா அவருக்கு ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க, டிசிபிள்ஸ் இருப்பாங்க. எனக்கு அவங்க வேண்டாம். நஜனம், எனக்கு ஜனங்கள், என்னோட ஃபாலோவர்ஸ் அப்படின்னு எனக்கு சீடர்கள் யாரும் வேண்டாம் அப்படிங்கிறாரு. அடுத்தது என்ன சொல்றாரு அப்படின்னா, நசுந்தரீம் அப்படிங்கிறாரு. அழகிய பெண்களை அனுபவிக்கும் ஆசை எனக்கு இல்லை அப்படின்ட்டாரு. பெண்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்ன வேணும் அப்படின்னு கேட்டார் அப்படின்னா, பிறவிதோறும் உமக்கு பக்தி தொண்டு ஆற்றுவதற்கான காரணமற்ற உமது கருணை மட்டுமே எனக்கு வேண்டும் அப்படிங்கிறாரு. சோ இதுதான் ஒரு பற்றற்ற நிலை. சோ பற்று அப்படின்னா மனசிலிருந்து வரணும். சோ சும்மா எனக்கு பற்று இல்ல அப்படின்னு சொல்றதுல அர்த்தமே இல்ல. ஒரு உண்மையான சன்னியாசி அப்படிங்கிறவர் எப்படி இருப்பார் அப்படின்னா இந்த மாதிரிதான் இருப்பார் அப்படின்னு இந்த ஸ்லோகத்திலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சந்நியாசம். ஓகே, இந்த செகண்ட் ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கலாம். யம் சந்நியாசம் இதி பிராஹூர் யோகம் தன்வித்தி பாண்டவ நக்ய சந்நியஸ்த சங்கல்போ யோகி பவதி கஷ்சன. பாண்டுவின் மகனே, புலனுகர்ச்சிக்கான இச்சைகளை துறக்காத எவனுமே யோகியாக முடியாது என்பதால் துறவு என்று அழைக்கப்படுவதும் யோகமும் பரமனுடன் தொடர்பு கொள்ளுதல். யோகம் அப்படின்னா நம்மளுக்கும் பகவானுக்கும் ஒரு தொடர்பு ஏற்படுத்தி கொடுது, லிங்க். சோ ஒன்றே என்பதை நீ அறிய வேண்டும். அப்ப எது ரெண்டும் ஒண்ணு அப்படின்னா யோகம் அப்படிங்கிறதும் துறவு அப்படிங்கிறதும் ஒண்ணு. சோ யார் யோகியாக முடியாது அப்படின்னு இங்க சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, புலனுகர்ச்சிக்கான இச்சைகளை துறக்காத எவனுமே. சோ நிறைய மனசுல ஆசைகளை வச்சிட்டு இருக்கிறவங்க யோகி ஆக முடியாது. சோ ஒரு ஆத்மா அப்படிங்கிற ஒரு நிலை நம்மளுக்கு வரணும். சோ ஆத்ம அந்த தத்துவத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆத்மாவிற்கு தனிப்பட்ட சுதந்திரம் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. அது ஒரு நடுநிலை சக்தி. சோ ஆத்மா அப்படிங்கிறது அந்த நடுநிலை சக்தியான ஆத்மா பௌதீக சக்தி வசியம் பண்ணிடுச்சு அப்படின்னா அவன் கட்டுண்ட ஆத்மா ஆகிறான். இதுவே ஆன்ம சக்தி அந்த நடுத்தர சக்தியாகிய நம்முடைய ஆத்மாவை ஆட்கொண்டு விட்டால் அது லிபரேட்டட் சோல் ஆகிறது. சோ இதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே முழு ஞானத்தில் இருப்பவன் எல்லாவித ஜட புலன் நுகர்ச்சியையும் அறவே நிறுத்தி விடுகிறான். சோ யாருக்கு அந்த ஞானம் இருக்கிறதோ, அந்த உன்னத ஞானம், பகவானை பற்றிய அந்த உன்னத ஞானம் இருக்கிறதோ, யார் அந்த செல்ஃப் ரியலைஸ்டு அந்த பிளாட்ஃபார்ம்ல இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எந்த புலன் நுகர்ச்சியும் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இது எல்லாமே தற்காலிகம் அப்படிங்கிறது தெரிஞ்சு இதுல இருந்து அவங்க விளக்கிடுறாங்க. சோ எல்லா புலனின்ப செயல்களையும் துறந்து விடுகிறான். பௌதீக பற்றுகளில் இருந்து புலன்களை விளக்கும் யோகியினால் இது பயிலப்படுகிறது. இது நமக்கெல்லாம் அவ்வளவு சாத்தியம் கிடையாது. இது யோகிகள் கொஞ்சம் கொஞ்சமா பயிற்சி செய்து பௌதீக பற்றிலிருந்து விலகி போகிறாங்க. ஆனா இதுவே கிருஷ்ண உணர்வின நம்ம கிரகஸ்தர்களாக இருந்தா கூட கிருஷ்ண உணர்வினாக இருக்கும் போது கிருஷ்ணரின் தேவைக்காக அல்லாமல் வேறு எதிலும் புலன்களை ஈடுபடுத்தும் வாய்ப்பே இல்லை. உட்கார்ந்து டிவி பாக்குறதோ இல்ல வேற ஏதாவது மாலுக்கு போறதோ அந்த மாதிரி எந்த செயல்களும் கிருஷ்ண உணர்வுடன் செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவங்க கிருஷ்ணர் சம்பந்த அந்த செயல்கள்ல தான் ஈடுபடுவார்களே தவிர அதை தவிர மற்ற செயல்கள்ல விலகியே இருப்பாங்க. சோ அவங்க எல்லா தங்களுடைய புலன்களை கிருஷ்ண பக்தியிலேயே ஈடுபடுத்துகிறார்கள். எனவே ஒரே சமயத்துல அவரை கிருஷ்ண பக்தரை யோகினும் சொல்லலாம், துறவினும் சொல்லலாம், சன்னியாசினும் சொல்லலாம் அப்படின்னு ஸ்ரீல பிரபுபாதர் சொல்றாரு. சோ அந்த புலன் அடக்கம் அப்படிங்கிறது தானாகவே அவரா முயற்சி செய்யாமலேயே கிருஷ்ண உணர்விற்கு தானா வந்துருது அந்த புலனடக்கம். சோ அந்த சுயநல இயற்கையை கொண்ட செயல்களை துறக்காதவரை ஞானமும் யோகமும் பலனற்றவை. அப்ப மனசுக்குள்ள ஆசைகளை வச்சுட்டு நம்மனால யோகி ஆக்க முடியாது, புலன்களை கட்டுப்படுத்த முடியாது. தனது சுயநல ஆசைகள் அனைத்தையும் முழுமையாக துறந்து
பரத்தை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதே உண்மையான குறிக்கோள். சோ பகவானை திருப்திப்படுத்தும், என்ன என்னுடைய நாக்க திருப்திப்படுத்தணும், என்னுடைய வயத்தை திருப்திப்படுத்தணும் அப்படின்னு கிருஷ்ண உணர்வின நினைக்கிறது கிடையாது. பகவானை திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்க கோலா வச்சிட்டு இருக்காங்க. சோ கிருஷ்ண உணர்வினன் எந்தவித சுய இன்பத்திற்கும் ஆட்படுவதில்லை. அவன் எப்போதும் முழுமுதற் கடவுளின் இன்பத்திற்காகவே செயல்படுகிறான். முழுமுதற் கடவுளை பற்றி அறியாதவன், அதாவது பக்தியில இல்லாதவங்க அவங்க திருப்திக்காக செயல்படுகிறார்கள். எனவே செயலின்மை என்ற தளத்தில் யாரும் இருக்க முடியாது. சோ எப்படினாலும் யாருக்காகவாவது ஏதாவது ஒரு செயல், அதாவது கிருஷ்ண பக்தியில இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி செயல்கள் செய்துதான் ஆகணும். கிருஷ்ண உணர்வினன் பயிற்சியினால் எல்லா குறிக்கோளும் பக்குவமாக நிறைவேற்றப்படுகிறது. ஆனா கிருஷ்ண உணர்வுல இருக்கிறவங்க பயிற்சி செய்யறதுனால அவங்களுடைய குறிக்கோள் எல்லாமே பக்குவ நிலைக்கு வந்து அது நிறைவேற்றப்படுகிறது அப்படின்னு இந்த ஸ்லோகத்தின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்ம படிச்சதேதான் முன்னாடி வந்து இங்கிலீஷ்ல சொல்லப்பட்டிருந்தது. ஆருரோக்ஷோர் முனே யோகம் கர்ம காரண முச்யதே யோகாரூடஸ்ய தஸ்யைவ சமகாரண முச்யதே. அஷ்டாங்க யோக முறையில் புது மாணவனுக்கு செயலே வழியாக கூறப்படுகிறது. ஆனால் யோகத்தில் முன்னேறியவனுக்கு ஜட செயல்களை துரத்தலே வழியாக கூறப்படுகிறது. இப்பதான் புதுசா ஒரு ஸ்டூடெண்ட் வந்திருக்கிறாரு. அவருக்கு வந்து அந்த யோக பயிற்சிகள் எல்லாம் சொல்லி தரப்படுகிறது. அப்போ செயல், அந்த யோகங்கள் அப்படிங்கிறது செயல்கள், அந்த செயல்கள் தான் வழிமுறையாக சொல்லப்பட்டிருக்கிறது. சோ ஸ்டெப் 1 ஸ்டெப் 2 அப்படின்னு செயல்கள் அப்படி சொல்லித்தரோம். ஆனா யோகத்துல நல்லா முன்னேறிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து செயல்களை துறக்கணும். எந்த செயல்களை துறக்கணும்? ஜட செயல்களை துறக்கணும், பௌதீக செயல்களை துறக்கணும், ஆன்மீக செயல்கள் செய்யணும், பௌதீக செயல்களை துறக்கணும். இதுதான் இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. பரத்துடன் ஒருவனை இணைக்கும் முறையே யோகம் என்று சொல்லப்படுகிறது. நம்ம அடிக்கடி இதை சொல்லிக்கிறோம். யோகம் அப்படின்னா நம்மளையும் பகவானையும் இணைக்கிறது. இந்த உன்னதமான ஆன்மீக உரையை அடைவதை ஒரு ஏணியுடன் ஒப்பிடலாம். நெக்ஸ்ட்ல கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஏணி பார்க்கலாம். The ladder of spiritual development. இந்த ஏணியானது ஜீவனின் தாழ்ந்த பௌதீக நிலையில் தொடங்கி தூய ஆன்மீக வாழ்வில் பக்குவமான தன்னுணர்வை பெரும் நிலை வரை உயர்கின்றது. சோ நம்ம இப்ப எங்க இருக்கோம்? இங்க இருக்கோம். கர்மகாண்டா, அதாவது பலன் நோக்கு செயல்கள் செய்துட்டு நம்ம இருக்கோம் இப்போ. சோ அந்த ஃப்ரூட்டி, நான் இது செஞ்சா எனக்கு இது கிடைக்கும், இது செஞ்சா இது கிடைக்கும் அப்படிங்கிற அந்த நிலைமையில இருக்கிறோம் நம்ம. சோ fruitive worker performing rituals for elevation to heavenly planets, regulated sense gratification is according to the scriptures. So நம்மளுக்கு என்னென்ன ஆசைகள் இருக்கோ அதை எல்லாம் நிறைவேற்றிக் கொள்வதற்கு என்னென்ன எல்லாம் வேதத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு. நீ சொர்க்கலோகம் போகணுமா, இந்த செய். நீ உனக்கு அழகான மனைவி வேண்டுமா, இதை செய். உனக்கு வந்து புத்திர பாக்கியம் வேணுமா, இதை செய். அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் செய்யற அந்த நிலைமையில செஞ்சு அதை அடைகிற அந்த நிலையில இருக்கிறவங்க தான் இந்த கர்மகாண்டா நம்ம எல்லாருமே. சோ இதுதான் வந்து லோவஸ்ட், இந்த லேடர்லயே கீழே இருக்கிறது. சோ இது ஆனா மொத்தம் முழு ஏணியும் சேர்ந்து யோகம் என்று அறியப்படுகிறது. சோ இந்த எல்லாமே சேர்ந்ததுதான் யோகம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. எல்லா ஸ்டெப்ஸும் சேர்ந்தது. சோ இங்க என்னென்ன யோகம் எல்லாம் இருக்கிறது அப்படின்னா, இந்த இதை வந்து ஞான யோகம், தியான யோகம், பக்தி யோகம் அப்படின்னு 3 பிரிவா பிரிச்சிருக்காங்க. சோ இந்த ஏணியின் ஆரம்பம் வந்து யோக ருக்ஷு நிலை எனவும், மிக உயர்ந்த படி வந்து யோக ரூடா அப்படிங்கிற படி. இது வந்து யோக ருக்ஷு, இது வந்து யோக ரூடா அப்படின்னு சொல்லப்படுகிறது, மிக உயர்ந்த நிலை. சோ இந்த அஷ்டாங்க யோகம் அப்படின்னு சொல்லப்பட்டோம் பாத்தீங்களா, அதுல வந்து வெறும் உடற்பயிற்சி தான், அது வேற ஒண்ணும் கிடையாது. இங்க பாருங்க ஸ்டெப் 3ல அஷ்டாங்க யோகம், அது வெறும் உடற்பயிற்சி தான். சோ இது வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, வாழ்க்கையையும் பயிற்சியையும் ஒழுங்குபடுத்தி, சோ நம்மளுக்கு ஏதாவது ஒரு டிசிப்ளின்டு இது வேணும், அதை வந்து ஃபாலோ பண்ணணும். சோ அதனால தியானத்தில் நுழைவதற்கு செய்யப்படும் ஆரம்ப கால முயற்சிகள் அனைத்தும் பலநோக்கு செயல்களாகவே கருதப்படுகின்றன. சோ இந்த தியானத்துல ஆரம்ப காலத்துல நம்ம செய்யறோம் இல்லைங்களா, அது எல்லாமே பலநோக்கு செயல்கள் அப்படின்னு இங்க சொல்லியிருக்கிறாரு பிரபுபாதர். இந்த செயல்கள் மனதின் பக்குவமான சமநிலைக்கு வழிகாட்டுவதன் மூலம் புலன்களை கட்டுப்படுத்த உதவுகின்றன. இது செய்யறதுனால நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, மனசை கட்டுப்படுத்தலாம். சோ மனசை கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறது மிகப்பெரிய காரணம்.
உங்க மிகப்பெரிய காரியம். சோ அது ஒரு காட்டு தீ மாதிரி அடங்கவே அடங்காது. சோ அத மனசை கட்டுப்படுத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சோ இந்த மாதிரி பயிற்சி அதுக்கு உதவுறது. சோ ஒருவன் தியான பயிற்சியில் வெற்றி பெறும் போது தொல்லை தரும் மன இயக்கங்கள் அனைத்தும் முற்றிலும் நிறுத்தி விடுகிறான். சோ இதுல அவன் வெற்றி பெற்றுட்டான் அப்படின்னா, மனசை கட்டுப்படுத்திட்டான் அப்படின்னா, தியானத்தின் மூலமாக அவன் மனசுல இயக்கங்கள், மனசு சும்மா இருக்குமா, எத்தனை கற்பனை செஞ்சுக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா? ஒரே செகண்ட்ல ஆஸ்திரேலியா போயிட்டு இந்தியா திரும்பி வந்துரும். சோ அந்த மாதிரி இருக்கிற மனசை கட்டுப்படுத்திடுறாங்க யோகத்தின் மூலமாக. சோ அவங்க நிறுத்தினதுக்கு அப்புறமா அது நிறுத்துறதுக்கு எது உதவிச்சு? இந்த அஷ்டாங்க யோகத்தினுடைய அந்த ஆரம்ப கால பயிற்சிகள் உதவிச்சு. இருப்பினும் இப்ப இவங்க இந்த யோகிகள் இப்ப கிருஷ்ண பக்தரோட ஒப்பிடுறாரு ஸ்ரீல பிரபுபாதா. கிருஷ்ண பக்தனை பொறுத்தவரையில் அவன் எப்போதுமே கிருஷ்ணரை நினைத்துக் கொண்டிருக்கிறதுனால ஆரம்பத்திலிருந்தே தியான தலத்தில் நிறை பெற்றுள்ளான். கிருஷ்ண உணர்வில் இருக்கிறவங்க இந்த மாதிரி எல்லாம் உட்கார்ந்து மெடிடேஷன் எல்லாம் பண்ணி ஒரு தனியான இடத்துக்கு போய் ஒரு அந்த தர்மப்புள்ள விரிச்சு மாந்தோலை விரிச்சு அதெல்லாம் பண்ணவே வேண்டாம். ஏன்னா கிருஷ்ண பக்தர் முதல்ல இருந்தே தியான நிலைக்கு வந்துட்டாரு. எப்படி அப்படின்ட்டா அவர் எப்பவுமே பகவானுக்கு தொண்டு செஞ்சிட்டு இருக்கிறாரு. அதனால தியான நிலையில் நிலை பெற்றிருக்கிறான். சோ கிருஷ்ண தொண்டில் தொடர்ந்து ஈடுபட்டிருப்பதால் அவன் எல்லா ஜட செயல்களையும் முற்றிலும் நிறுத்தி விட்டவனாகவே கருதப்படுகிறான். அவன் ஜட செயல்கள் செய்துட்டு இருந்தா கூட அது தனக்காக செய்யல, பகவானுக்காக தான் செய்யறாரு. அதனால அவர் தியான நிலையில் இருப்பதாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இதுதான் இந்த 3வது ஸ்லோகத்தினுடைய நிலை. இந்த ஸ்டெப் 1ல renouncing the fruits of one's labor. நான் இது செஞ்சேன், இதனுடைய பலன்கள் நான் அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்காம ரினவுன்ஸ் பண்ணிடும். என்ன பண்றோம்? நம்மளுடைய பலன்களை துறக்கிறோம். அதுதான் நிஷ்காம கர்மயோகம் இல்லைன்னா கர்மயோகம். அடுத்து ஞான யோகம் அப்படின்னா என்னன்னா ரினவுன்சிங் த ஃப்ரூட்ஸ். அது கூடவே ஸ்பெகுலேட்டிவ் நாலேஜ் அபவுட் த பிரம்மன், பகவானை பற்றி அந்த ஞானத்தை வளர்த்துக்கிறோம், அறிவை வளர்த்துக்கிறோம். அடுத்தது ரினவுன்சிங் த ஃப்ரூட்ஸ் கூடவே நாலேஜ், பகவானை பற்றின நாலேஜ் தெரிஞ்சுக்கிறோம். கண்ட்ரோலிங் த மைண்ட் அண்ட் சென்சஸ் பை 8-fold path. அஷ்டாங்க யோகத்தின் மூலமாக நம்முடைய எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றோம். சோ மைண்ட கண்ட்ரோல் பண்றோம். அப்புறம் மெடிடேஷன், தியானம் பண்றோம். பகவானை நினைச்சு, மனசுல இருக்கிற அந்த பகவானை நினைச்சு, பரமாத்மாவை நினைச்சு நம்ம தியானம் பண்றோம். அடுத்து ஸ்டெப் 4ல லவ்விங் டிவோஷனல் சர்வீஸ் டு தி சுப்ரீம் லார்ட் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணா. அதுதான் பக்தி யோகம். சோ இதுதான் லேடர் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் டெவலப்மெண்ட் அப்படிங்கறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் இந்த 3வது ஸ்லோகத்துல. இந்த 4வது ஸ்லோகமும் 5வது ஸ்லோகமும் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி 5 to யோகரூடஸ்ய. இப்போ 4வது ஸ்லோகமும் 5வது ஸ்லோகமும் என்ன சொல்கிறது அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். யதா ஹினேந்திரியார்த்தேஷு ந கர்மஷ் அனுஜஸ்ததே சர்வ சங்கல்ப சந்நியாசி யோகாரூடஸ்ததோச்யதே. எப்போதும் ஒருவன் பலநோக்கு செயல்களிலும் புலன் நுகர்ச்சியிலும் ஈடுபடாமல் எல்லா பௌதிக ஆசைகளையும் துறந்த நிலையில் உள்ளானோ அப்போது அவன் யோகத்தில் உயர்ந்தவனாக கூறப்படுகிறான். சோ யோகத்துல எப்படி அந்த உயர்ந்த நிலையை அடைவது அப்படிங்கிறதுக்கு இங்க டெஃபினேஷன் கொடுத்திருக்கிறார் பகவான். பலநோக்கு செயல்களை துறந்துடுறாங்க. எந்த பலநோக்கு செயலும் செய்வது கிடையாது. எந்த செயல்கள் செஞ்சாலுமே பகவானுடைய திருப்திக்காக மட்டுமே செய்யறாங்க. புலன் நுகர்ச்சி, தன்னுடைய புலன்களை திருப்திப்படுத்தணும்னு அவர் ஆசைப்படுவது இல்லை. பௌதிக ஆசை, மெட்டீரியல் டிசைர்ஸ் எதுவுமே கிடையாது. அப்ப யாரா இருக்க முடியும்? அவர் மிகப்பெரிய யோகியாக, ஆச்சாரியராக இருக்க முடியும். அப்படிப்பட்டவங்க தான் யோகத்தில் உயர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்றாங்க இங்க. சோ பகவானின் திவ்யமான அன்பு தொண்டில் ஈடுபடும் போது தனக்குள்ளேயே ஒரு திருப்தி வருகிறது. சோ அதனால ஈஸியா பல்நோக்கு செயல்ல இருந்து விடுபடுறாங்க, புலநோக்கச்சியிலிருந்து விடுபடுறாங்க. எதுலையுமே ஈடுபடுவது கிடையாது. அப்படி ஈடுபடல, இந்த விஷயத்துல ஈடுபடல, பக்தி தொண்டுல ஈடுபடல அப்படின்னா என்ன பண்ணணும்? ஒண்ணு பகவானை திருப்திப்படணும், இல்லைன்னா தன்னை திருப்திப்படணும். சோ இது இல்லைன்னா இதுல கண்டிப்பா அவன் செயலாற்றியே இருக்க வேண்டும். ஏன்னா செயல் இல்லாம நம்மளால இருக்க முடியாது. சோ கிருஷ்ண உணர்வில் இல்லாவிடில் நம்ம என்ன பண்ணுவோம்? நம்மளுடைய சுயநலத்துக்காக, நம்மளை நம்ம திருப்தி பண்ணிக்கிறதுக்காக நம்ம புலநுகர்ச்சி செயல்ல ஈடுபடுவோம்.
சோ ஆனால் கிருஷ்ணரின் திருப்திக்காக எந்த செயலையும் செய்யக்கூடிய கிருஷ்ண உணர்வினன் புலநுகர்ச்சியிலிருந்து முற்றிலுமாக விலகியிருக்கிறான். இத்தகைய உணர்வு அற்றவனோ யோக ஏணியின் உச்சிப்படிக்கு உயர்த்தப்படுவதற்கு முன்பு ஜட இச்சைகளிலிருந்து தப்ப இயந்திரத்தனமாக முயல வேண்டும். சோ அந்த கீழே இருக்கிற அந்த யோக ரூடஸ்ய நிலையில இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப முன்னேறிதான் அந்த ஏணியினுடைய உச்சியை அடைய முடியும் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். அடுத்த ஸ்லோகம் என்ன சொல்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். உத்தரேத் ஆத்மனாத்மானம் நாத்மானம் அவசாதயேத் ஆத்மைவ யை ஆத்மனோ பந்துராத்மை ரிபுர் ஆத்மனஹ. மனதின் உதவியுடன் ஒருவன் தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டுமே ஒழிய தாழ்த்தி கொள்ளக் கூடாது. மனமே கட்டுண்ட ஆத்மாவின் நண்பனும் எதிரியுமாவான். பந்துராத்மைவ புரி ஆத்மன. பந்து பந்து அப்படின்னா என்ன? நண்பன். அப்போ பந்துராத்மன. சோ இங்க மனம் அப்படிங்கிறவன் நம்மளுக்கு நண்பன், அவனே நம்மளுக்கு எதிரி. ரிபு ரிபு அப்படின்னா என்ன? எதிரி. மனதே நம்மளுக்கு நண்பனும் எதிரியும் ஆவான். சோ இப்போ இந்த 2 ஸ்லோகத்துல என்ன சொல்றார், என்ன சொல்ல வர்றார் பகவான் அப்படின்னு கேட்டா, இப்போ அர்ஜுனர் கேட்கிறார் ஒரு உண்மையான யோகி எப்படி இருப்பார் அப்படின்னு கேட்கிற போது இத்தனை பதில்கள் சொல்லிக்கிட்டே வந்தார். இப்போ அந்த யோகி அப்படிங்கிறவர் மனசை அவருடைய குவாலிட்டி என்னன்னு கேட்கும்போது அவர் மனசை கட்டுப்படுத்தி இருக்கிறார் அப்படிங்கிறார். மனசை எப்படி கட்டுப்படுத்துவது? மனம் என்ன சொல்றாருன்னா, அர்ஜுனா உனக்கு எதிரி வேற யாரும் எங்கேயுமே வெளியில இல்ல, உன்னுடைய மனம்தான் உனக்கு நண்பன், அவனேதான் உனக்கு எதிரி அப்படின்னு சொல்றாரு. எப்படி அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, மனசு இப்போ ஒரு குழந்தை இருக்கு, அந்த குழந்தைய ஆசிரியர் மேத்ஸ் டீச்சர் நல்லா திட்டாங்க. திட்டினோடனே அந்த குழந்தை வீட்டுக்கு வருது. வீட்டுக்கே என்ன சொல்லுது, அம்மா நான் இனிமேல் ஸ்கூலுக்கே போக மாட்டேன், என்னை ரொம்ப திட்டாங்க அப்படின்னு சொல்லி அழுகுது. அப்புறம் மறுநாள் என்ன சொல்லுது அவங்க அப்பா கிட்ட, அப்பா எனக்கு இந்த ஸ்கூல் வேண்டவே வேண்டாம், நான் இந்த ஸ்கூலுக்கு போக மாட்டேன், என்னை வேற ஸ்கூலுக்கு மாத்துங்க அப்படின்னு சொல்லுது. சோ இப்படி ஒரு நாளும் ஒன்னொன்னு சொல்லிக்கிட்டே அந்த குழந்தை மனசு ரொம்ப சங்கடப்படுது. சோ இப்போ அந்த குழந்தையினுடைய மனது அந்த குழந்தைக்கு நண்பனா எதிரியா? ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ் யாராவது சொல்லுங்க. அந்த குழந்தைக்கு மனது நண்பனா எதிரியா? நண்பன் தானா மாதாஜி? நண்பனா. சரி, உங்களோட எதிரி மாதாஜி. உங்களுடைய கருத்து சரி. இப்போ மாதாஜி சொன்ன நண்பன் அப்படின்னா அது சரி வருது, எதிரி அப்படின்னா சரி வருது. ஏன்னா அந்த மனசு அந்த ஆசிரியர் ஒரே ஒரு நாள் தான் திட்டினாங்க, ஆனா மனசு என்ன பண்ணுச்சு, அதை பதிய வச்சுக்கிச்சு, ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிச்சு. ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த குழந்தை எப்பெல்லாம் அந்த நினைக்குதோ அப்பெல்லாம் அந்த மனசு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கு. ஞாபகப்படுத்தி அந்த குழந்தையினுடைய மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கு. அன்னைக்கு ஒரே ஒரு நாள் தான் ஒரு 2 நிமிஷம் திட்டிட்டு விட்டுட்டாங்க. ஆனா அந்த குழந்தைய மறுபடியும் கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கு. அப்போ மனசு அப்படிங்கிறது நம்முடைய எதிரியாக இருக்கிறது. சில பேரெல்லாம் சொல்றாங்க பாத்தீங்களா, நான் கல்யாணத்துல அவனை பார்த்தேன், ஆனா நான் பேசலையே, பேசி 40 வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? சோ அப்போ என்னைக்கோ நடந்த ஒரு விஷயத்த அப்பவே தூக்கி போடாம அதை உள்ளேயே வச்சிருந்து மறுபடியும் ஞாபகப்படுத்தி அது எல்லாத்தையுமே ஸ்பாயில் பண்ணி வச்சிருக்கு. அப்போ அந்த மனசு என்ன அப்படின்னு கேட்டா நமக்கு எதிரியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதே மனசு நம்மளுக்கு நண்பனாகவும் செயல்படும். அப்போ ஒரே மனசுதான் நம்மளுக்கு நண்பனாகவும் செயல்படுகிறது, எதிரியாகவும் செயல்படுகிறது. அப்போ எல்லாமே யார்கிட்ட இருக்குது? நம்ம கிட்ட இருக்குது. சோ நடந்த விஷயத்த அப்பவே நம்ம தூக்கி வெளியில போட்டுட்டோம் அப்படின்னா நம்ம அதை சுமந்துட்டு இருக்க வேண்டிய வேலையே கிடையாது.
அப்போ நம்ம வந்து மனசுக்கு வந்து இடம் கொடுக்க கூடாது. மறுபடியும் நினைச்சு அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டு ஞாபகப்படுத்திட்டே இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு நம்ம இடம் கொடுக்க கூடாது. முடிஞ்சு போச்சு. அதை ஏதாவது இப்ப மாத்த முடியுமா? முடியாது. மாத்த முடியாத விஷயங்களை தூக்கி போட்டுடலாம். அது நம்ம மனசுக்குள்ள இருந்துட்டு நம்ம மனசை பாரமாக்கிட்டே இருக்குது. நம்ம மனசை நம்மளுடைய மூட ஸ்பாயில் பண்ணுது. நம்மளால எந்த வேலையிலும் வந்து கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. அப்படின்னா அந்த விஷயத்த நம்ம ஏன் நம்ம மனசுக்குள்ள வச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும்? அதை அப்பவே தூக்கி வெளியில விட்டுடணும். அதை பத்தி நினைக்க கூடாது. அப்ப வந்து மனசை வந்து நம்ம கண்ட்ரோல்ல வச்சிருக்கோம். சோ மனமே கட்டுண்ட ஆத்மாவின் நண்பனும் எதிரியும். இந்த லைன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்போ மனசோட உதவியோட நம்ம வந்து நம்மளை உயர்த்தி கொள்ளணுமே ஒழிய நம்மளை தாழ்த்தி கொள்ள கூடாது. அப்போ எப்ப நம்ம தாழ்த்தி கொள்றோம் அப்படின்னா, எப்ப மனசுக்கு இடம் கொடுத்து நம்ம வந்து மனசு வந்து எதிரி ஆகுதோ அப்ப வந்து நம்ம மனசோட நம்ம தாழ்த்திக்கிறோம். எக்ஸ்கியூஸ் மீ. சோ அந்த மனசை பயன்படுத்தி நம்ம உயர்த்தி கொள்ளணும் அப்படிங்கறதா இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. சோ அர்ஜுனர் கேட்கும் போது பகவான் வந்து இப்படிதான் வந்து பதில் சொல்றார். உனக்கு எதிரி உன்கிட்டதான் இருக்கு அர்ஜுனா, வெளியில யாருமே எதிரி கிடையாது. உன்னுடைய மனமே உனக்கு நண்பனும் எதிரியும் அப்படின்னு பந்து ஆத்மைவ ரிபூர் அப்படிங்கிறாரு. மனசுதான் எல்லாத்துக்கும் காரணம். அவனே உனக்கு நண்பன், அவனே உனக்கு எதிரி அப்படின்னு இந்த இடத்துல பகவான் வந்து சொல்றார். பந்தூர் ஆத்மாத்மனஸ்தஸ்ய ஏனாத்மைவாத்மனா ஜிதக அனாத்மனஸ்து சத்ருத்வே வர்த்தேதாத்மைவ சத்ருவத். மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பனாவான். ஆனால் அவ்வாறு செய்ய தவறியவனுக்கு அதுவே மிகப்பெரிய விரோதி. சோ கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கணும். மனசை வந்து நம்ம கண்ட்ரோல்ல வச்சிருக்கணும். அப்ப அது வந்து நம்மளுக்கு நண்பன். எப்போ அது நண்பனாகும், எப்போ அது விரோதியாகும் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. மனதை நண்பனாக செயல்படும்படி எப்படி நண்பனாக, நம்மளுடைய குறிக்கோள் இதுதான், என் மனசே என்னோட குறிக்கோள் இது, இதை நோக்கி செல்வதற்கு நீ எனக்கு ஹெல்ப் பண்ணு, வேற எந்த விஷயத்திலும் எனக்கு நாட்டம் இல்லை அப்படின்னு வந்து நம்ம சொல்லி அதை வந்து கட்டுப்படுத்தி அஷ்டாங்க யோக பயிற்சியின் மூலமாக அதை வந்து நோக்கமாக மாற்றிக்கொள்ளணும். மனம் கட்டுப்படுத்தப்படவில்லை எனில் வெறும் வெளிக்காட்சிக்காக செய்யப்படும் யோகம் பலனற்ற கால விரயம். மனதை மனசை கட்டுப்படுத்தாம சும்மா வெளியில எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது வேஸ்ட் ஆஃப் டைம் அப்படின்னு ஸ்ரீல பிரபுபாதர் சொல்றார். எப்போதும் மிகப்பெரிய விரோதியுடன் வாழ்கிறான். சோ மனசை நம்ம அடக்க முடியல அப்படின்னா நம்ம இந்த உடம்புக்குள்ள ஒரு விரோதி கூட நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். யார் அந்த விரோதி? மனசு. அந்த மனசு அப்படிங்கிற விரோதியோட நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படி இதனால அவனுடைய நோக்கம் வந்து பாழாகி விடுகிறது. அவனுடைய நோக்கத்தை நிறைவேற்றி கொள்ள மனது ஒருபோதும் அது வந்து ஹெல்ப் பண்ணவே பண்ணாது. சோ உயர்ந்தவரின் கட்டளைகளை செயலாற்றுவதே ஜீவனின் ஆதார நிலை. மனம் வெல்லப்படாத எதிரியாக இருக்கும் வரை காமம், கோபம், பேராசை, மோகம் போன்றவற்றின் கட்டளை ஒருவன் வந்து கீழ்ப்படிய வேண்டியதுதான். சோ மனசை கண்ட்ரோல் பண்ணல அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், என்ன ஆயிடுவோம் அப்படின்னா காமம், கோபம், லோபம் இல்லைங்களா, அது எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்துடும். மனசை கண்ட்ரோல் பண்ணல அப்படின்னா அது வந்து நம்மள வந்து இந்த மாதிரி வேற திசையில நம்மள கூட்டிட்டு போயிடும். ஆனால் மனசை வென்றுட்டோம் அப்படின்னா நம்ம இதயத்துல பரமாத்மாவாக பகவான் இருக்கிறார். சோ அவருடைய ஆணைகளை நிறைவேற்றுவதற்காக தானாகவே வந்து மனசு வந்துடும். சோ இதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையான யோக பயிற்சி இதயத்தில் உள்ள பரமாத்மாவை சந்தித்து அவரது வழிகாட்டுதலை பின்பற்றுவதை உள்ளடக்கியது. சோ எப்ப வந்து பரமாத்மாவோட கட்டளைகளை வந்து நம்மளால கேட்க முடியும், அதன்படி நடக்க முடியும் அப்படின்னா மனசை நம்ம கண்ட்ரோல்ல வச்சிருந்தா மட்டும்தான் முடியும். மனசை கண்ட்ரோல் பண்ணலைன்னா நமக்கு கோபம் இருக்கும், ஆசை இருக்கும், எல்லா விஷயங்களும் இருக்குமே ஒழிய நமக்கு பக்தியில வந்து பரமாத்மாவுடைய கட்டளைகளை வந்து கேட்க முடியாம போயிடும். ஏன்னா இதுதான் டாமினேட் பண்ணியிருக்கோம். கோபம்,
இந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்மளை டாமினேட் பண்ணியிருக்கோம். அப்போ கிருஷ்ண உணர்வை நேரடியாக மேற்கொள்பவனுக்கு பகவானின் கட்டளைகளிடம் முழுமையாக சரணடைவது என்னும் தன்மை தானாக வந்தடைகிறது. ஆனா மனசை கண்ட்ரோல்ல வச்சு மனசை நண்பனா நடத்த ஆரம்பிச்சுட்டோம் அப்படின்னா, மனசை கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சிருச்சு, கோஸ்வாமியா இருந்தோம் அப்படின்னா, பகவானுடைய கட்டளைகள் என்ன அப்படின்னு நம்மளுக்கு சரிவர புரிந்து அதன்படி நடந்து பகவானிடம் சரணடைவது அப்படிங்கிறது நம்மளுக்கு கைவரும் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்லியிருக்கிறது. 7, 8, 9 3 ஸ்லோகத்தை மொத்தமா படிச்சிடலாம். ஜிதாத்மன பிரசாந்தஸ்ய பரமாத்மா சமாஹித சீதோஷ்ண சுக துக்கேஷு ததா மானாபமானயோ ஞான விஞ்ஞான த்ருபாத்மா ஊடஸ்தோ விஜேந்திரிய யுக்த இத்யுச்யதே யோகி சமலோஷ்ராஸ்ம காஞ்சன சுஷ்ருன் மித்ராய் உதாசீன மத்யஸ்தத்வேஷ்ய பந்துஷு சாதுஷ்வ அபிஷாபேஷு சமபுத்திர் விசிஷ்யதே. இந்த 3 ஸ்லோகம் என்ன சொல்றதுன்னு பார்க்கலாம். மனதை வென்றவன் அமைதி அடைந்து விட்டதால் பரமாத்மா அவனுக்கு ஏற்கனவே அடையப்பட்டு விடுகிறார். அத்தகு மனிதனுக்கு இன்ப துன்பம் குளிர் வெப்பம் மான அவமானம் எல்லாம் சமமே. சோ பௌதிகத்துல வெளியில நடக்கிற எல்லா விஷயங்களும் அவனை பாதிக்கவே பாதிக்காது. சோ குளிரா இருந்தாலும் சரி, வெப்பமா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எல்லாமே ஒண்ணுதான். ஒருத்தர் புகழ்ந்து பேசினா சந்தோஷமோ, இகழ்ந்து பேசினா துக்கமோ அவங்களுக்கு ஏற்படுவது கிடையாது. புகழ்ச்சியும் இகழ்ச்சியும் ரெண்டுமே அவங்களுக்கு ஒன்னாதான் தெரியுது. அதுதான் 7வது ஸ்லோகம் இங்க சொல்லி இருக்கிறது. எல்லா ஜீவன்களுக்கும் பரமாத்மாவாக பகவான் அவங்கவுங்க மனசுல இருக்கிறார். சோ பகவானின் ஆணைகளுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டியவர்கள். ஒருவனது மனம் வெளிப்புற மாயா சக்தியால் வலித்து வரும்போது அவன் ஜட செயல்களில் பிணைக்கப்படுகிறான். எப்போ பகவானுடைய கட்டுப்பாட்டிலிருந்து நம்ம வெளியில வந்துடுறோம் அப்படின்னா, மாயா சக்தி நம்மை வசியப்படுத்தும் போது நம்ம மாயையின் பின்னாலேயே நம்ம போயிடுறோம். சோ ஏதேனும் ஒரு யோக முறையினால் அவனது மனம் கட்டுப்படுத்தப்பட்டவுடன், இந்த மாதிரி அஷ்டாங்க யோகமோ, தியான யோகமோ, ஞான யோகமோ ஏதாவது ஒண்ணு செஞ்சு மனசை நம்ம கட்டுக்குள்ள வச்சிருந்தோம் அப்படின்னா அவன் லட்சியத்தை அடைவதற்கு அது உபயோகமாயிருக்கும். ஒவ்வொருவருக்கும் உயர்ந்தவரின் ஆணைக்கு கட்டுப்பட்டே ஆக வேண்டும். உயர் இயற்கையினால் மழை நிறைம்பெறும் போது பகவானின் ஆணைகளுக்கு கட்டுப்படுவதை தவிர ஒருவனுக்கு வேறு வழி இல்லை. சோ உயர் இயற்கையாரு பகவான். அவருடைய கட்டுப்பாடுகள் தெரிஞ்சுட்டு அவருடைய கட்டுக்குள்ள இறங்கி நடக்கும் போது நம்ம பகவானுடைய அந்த கட்டுக்குள்ள, அவரோட அந்த ப்ரொடெக்டிவ் அந்த சர்க்கிள்குள்ள நம்ம வந்துடுறோம். ஏதேனும் ஒரு உயர் ஆணையை ஏற்று அதன்படி நடக்க வேண்டும். மனதை அடக்குவதன் விளைவு என்னவெனில் அது தானாகவே பரமாத்மாவின் ஆணைகளுக்கு கீழ்ப்படிந்துவிடும். ஏதாவது ஒரு யோக முறையில மனசை கட்டுப்படுத்திட்டோம் அப்படின்னா அந்த மனசு என்ன பண்ணும் அப்படின்னா பகவானுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து ஒரு ஒபீடியன்ட் ஸ்டூடெண்ட் மாதிரி நடக்க ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி திவ்யமான நிலையில் கிருஷ்ண உணர்வு ஈஸியா அந்த பக்தனுக்கு கிடைக்கிறது. அப்போ பகவானின் பக்தன் ஜடவாழ்வில் இருமைகள்லாம் தெரியும் நம்மளுக்கு, துவந்தங்கள், டுவாலிட்டிஸ், இன்பம் துன்பம் மானம் அவமானம் அப்படிங்கிறது எல்லாமே. இது எதுவுமே அவனை பாதிக்கிறது கிடையாது. இது எதுவுமே பாதிக்காத நிலை அப்படிங்கிறது நமக்கெல்லாம் அது அப்படின்னா என்னன்னே தெரியாது. ஆனா ஆச்சாரியர்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். சோ அவங்க எந்த நிலையில இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு சமாதி நிலையில இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. 8வது ஸ்லோகம். ஒருவன் ஞானத்தினாலும் விஞ்ஞானத்தினாலும், விஞ்ஞானம் அப்படின்னா அனுபவ அறிவு இங்க அப்படியே வச்சுக்கணும், முழு திருப்தி அடையும் போது அவன் தன்னுணர்வில் நிலை பெற்றவன் என்றும் யோகி என்றும் அழைக்கப்படுகிறான். சோ யாருக்கு ஞானம் விஞ்ஞானம் ரெண்டுமே தெளிவா இருக்காங்களோ, அதுல முற்று பெற்றிருக்காங்களோ, பூரணமா இருக்காங்களோ, அவங்க தன்னிலை அறிந்தவர்கள். தான் யார், பகவான் யார் அப்படிங்கிறது தெரிஞ்சவங்க. சோ அவங்களுக்கு உன்னதத்தில் நிலை பெற்று தன்னடக்கத்துடன் உள்ளான். கூழாங்கற்களோ கற்களோ தங்கமோ அவை அனைத்தையும் சமமாக காண்கின்றான். அவங்களுக்கு தன்னடக்கம் அப்படிங்கிறது இருக்கு. இப்போ பகவான் கிருஷ்ணர் அவருக்கு தான் மிகப்பெரிய இந்த உலகத்தையே ஆள்பவர் அப்படிங்கிற அந்த எண்ணம் எல்லாம் கொஞ்சம் கூட கிடையவே கிடையாது. இன்னும் சொல்லணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் அப்படின்னா அப்துல் கலாம் இருந்தாரு இல்லைங்களா, நம்மளுடைய ஃபார்மர் பிரசிடென்ட். சோ அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்.
அவர் கொஞ்சம் கூட அவருக்கு வந்து அந்த தான் ஜனாதிபதி அப்படிங்கிற அந்த நான் அப்படிங்கிற அந்த இது வந்து கிடையவே கிடையாது. அப்படி யாராவது நினைக்கிறீங்களா? அவருக்கு அது மாதிரி இருந்துச்சா? அந்த உணர்வு இருந்துதா? இல்ல மாதாஜி. இல்ல இல்லைங்களா? அப்படி போய்கிட்டே இருப்பாரு. கார்ல போயிட்டே இருக்கும்போது அவருக்கு பசிச்சுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது சின்ன ஒரு கடை இருந்தா கூட போய் 2 இட்லி சாப்பிட்டு டீ குடிச்சிருவாரு. அப்படி போய்கிட்டே இருப்பாரு. எங்கேயாவது ஒரு சின்ன ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூல் ஏதாவது உள்ள நுழைஞ்சு குழந்தைகளுக்கு ஏதாவது பாடம் எடுத்துருவாரு. சோ அந்த அளவு சிம்பிள், அவ்வளவு எளிமையானவர். ஒரு எங்கேயோ ஒரு காலேஜ்லயோ எங்கேயோ ஒரு லெக்சர் கொடுத்துட்டே இருக்கிறாரு. எல்லா குழந்தைங்களும் இருக்கு, சின்ன குழந்தைங்க எல்லாமே இருக்கு. அப்போ ஒரு சின்ன குழந்தை வந்து கேள்வி கேட்குது. உடனே அவர் வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு மைக்கில இருந்து எல்லாம் கீழே இறங்கி அந்த மேடையில வந்து காலை தொங்க போட்டு உட்கார்ந்துட்டார். காலை தொங்க போட்டு உட்கார்ந்துட்டு சின்ன குழந்தை மாதிரி இப்படி வச்சுட்டு பதில் சொல்லிட்டு இருக்காரு அந்த குழந்தை. சோ அவ்வளவு எளிமை. சோ அதுதான் வந்து அவங்களுக்கு தான் அப்படிங்கிற அந்த நான் அப்படிங்கிற இது கிடையாது, அந்த ஈகோ கிடையாது. சோ பகவான் படைச்ச ஒரு உயிருக்கே இந்த மாதிரி இருக்குன்னா பகவான் எப்படிப்பட்டவர், இன்னும் ரொம்ப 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 எளிமையானவர். சோ அதுதான் இங்க வந்து தான் அப்படிங்கிற அந்த மாதிரி ஞானிகளுக்கும் கூட தான் அப்படிங்கிற இது வந்து அவங்களுக்கு சுத்தமா கிடையவே கிடையாது. தன்னடக்கத்துடன் நான் அவங்க வந்து ஒரு கூழாங்கல் இருக்கட்டும், ஒரு தங்கக்கல் இருக்கட்டும், வைரக்கல் இருக்கட்டும், எல்லாமே அவங்களுக்கு சமம். அவங்க மண் அந்த கூழாங்கல்லுக்கு என்ன மரியாதை கொடுப்பாங்களோ அதேதான் அவங்களுக்கு வைரக்கல்லுக்கும். அவங்களுக்கு ரெண்டுக்கும் வித்தியாசமே கிடையாது. சோ இத வந்து பெரிய வைரக்கல் அப்படின்னு நம்ம தான் நினைப்போம். ஆனா அவங்களுக்கு அது சாதாரண கூழாங்கல் தான். அந்த மாதிரிதான் இருப்பாங்க. சோ அதுதான் அவங்களுடைய குணம் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பரம உண்மையை உணராத புத்தக அறிவு வீணானது. சோ இந்த புத்தக அறிவு, சோ ஒருத்தர் வந்து நிறைய படிச்சிருக்கிறார், நிறைய PhD வாங்கியிருக்கிறார். நிறைய PhD வாங்கிட்டா அவருக்கு என்ன வரும்? கர்வம் தான் வரும் இல்லைங்களா? பக்தி அப்படிங்கிறது வந்து இருக்காது. சோ அந்த வெறும் புத்தக அறிவு அப்படிங்கிறது எப்படிப்பட்டது அப்படின்னு இங்க சொல்லியிருக்கிறாரு. அவங்களுக்கு வந்து பக்திங்கிறது இல்ல, ஆனா நிறைய படிச்சிருக்கிறாங்க. சோ அது எப்படி அப்படின்னா அதனுடைய விளக்கம் மட்டும் நான் படிக்கிறேன். ஜடத்தினால் களங்கமுற்ற தனது புலன்களைக் கொண்டு ஸ்ரீ கிருஷ்ணரின் நாமம், ரூபம், குணம், லீலை ஆகியவற்றில் திவ்யமான இயற்கையை எவராலும் உணர முடியாது. அவங்களுக்கு பக்தினா என்னன்னு தெரியாது, பகவான்னா யாருன்னு தெரியாது, அவருடைய குணம் எப்படி இருக்கும், அவருடைய லீலைகள் எப்படி இருக்கும், எதுவுமே தெரியாது. சோ திவ்யமான பகவத் சேவையில் ஆன்மீக நிறைவை அடையும் போது மட்டுமே பகவானுடைய நாமம், குணம், ரூபம், லீலை ஆகியவை ஒவ்வொருவருக்கு தாமாக வெளிப்படுத்தப்படுகின்றன. சோ பகவான் எப்படிப்பட்டவர் அப்படின்னா ஒரு பக்தியில இருந்தா மட்டும்தான் அவரை பத்தி தெரிஞ்சுக்க முடியுமே ஒழிய நிறைய PhD மட்டும் படிச்சிருந்தா மட்டும் தெரிஞ்சுக்க முடியாது. பக்தி இல்லாம இருந்தா ஒண்ணுமே அவங்களுக்கு புரியாது. சோ இது பகவத்கீதை உணர்வை பற்றிய விஞ்ஞானமாகும். இதுதான் வந்து வெறும் ஏட்டறிவினால் யாரும் கிருஷ்ண உணர்வை அடைய முடியாது. நம்மளுக்கே தெரியும், ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது அப்படின்னு. அதே மாதிரிதான் சோ இந்த நம்ம படிக்கிற இந்த பௌதீகத்துல வாங்குற டிகிரி எல்லாமே வந்து பகவானை பற்றிய ஞானத்தை அது தரவே தராது. ஒருவன் தூய உணர்வு உடையவுடன் பழகும் அளவிற்கு அதிர்ஷ்டம் நிறைந்தவனாக இருக்க வேண்டும். ஒருத்தருக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு, நீங்கள்லாம் இப்ப அதிர்ஷ்டசாலிகள். நீங்க வந்து 5 பேர் இருக்கீங்க. நீங்க எல்லாருமே வந்து அதிர்ஷ்டசாலிகள். எப்படின்னா நம்ம நாமனிஷ்டா பிரபுஜி கூட, நம்மளுடைய நிறைய சிக்ஷா குருக்கள் கூட வந்து நம்ம வந்து சத் சங்கத்துல இருக்கிறோம். சோ இது யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா யாருக்கு நல்ல அதிர்ஷ்டம் வாய்த்திருக்கிறதோ அவங்களுக்குதான் வந்து இந்த சத் சங்கம் அமையும். சோ எப்போ எல்லாத்தையுமே வாங்க வாங்க கிருஷ்ண பக்திக்கு வாங்க, எல்லாமே ஃப்ரீயா சொல்லித்தரோம் அப்படின்னு நம்ம கூப்பிட்டா கூட எத்தனை பேர் வர தயாராக இருக்கிறாங்க இல்லைங்களா? நம்மளே நம்ம சொந்தக்காரங்களே வாங்கன்னு சொல்றோம். அவங்க வர்றாங்களா அப்படின்னா எனக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அவங்களுக்கு இன்னும் அந்த இது கிடைக்கல. அவங்களுடைய ஊழ்வினை, அந்த ஊழ்வினை அவர்களை தடுக்கிறது. அவங்களுடைய எல்லா விஷயங்களும் அவங்களுக்கு வந்து எப்ப கிளியர் ஆகுதோ அப்பதான் வந்து பகவான் இந்த ஞானத்தை வந்து அவங்களுக்கு தருவார். தூய பக்தி தொண்டில் தான் திருப்தியுற்று விளங்கும் கிருஷ்ண உணர்வுடைய நபர் கிருஷ்ணரின் அருளினால் அனுபவ ஞானத்துடன் உள்ளார். சோ அவருக்கு கிருஷ்ணர் வந்து அனுபவமா இருக்கிறார், அவருக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கிறார் தான் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறது. சரிங்களா? சோ அனுபவ ஞானத்தினால் ஒருவன் பக்குவம் அடைகிறான். கிருஷ்ணர் வந்து அனுபவத்தினால எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி, நிறைய பேத்துக்கு நிறைய என்னை எப்பவுமே வந்து பெருமாள் சோதிச்சுட்டே இருப்பார் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அந்த சோதனையில கடைசியில அவர் நம்மளுக்கு ஒரு பாடத்தை கற்பிப்பார். சோ அதுதான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்றது பகவான. சோ திவ்ய ஞானத்தை உடையவன் தனது நம்பிக்கையில் திடமாக இருக்க முடியும்.
சோ அந்த நம்பிக்கை இருந்துச்சுன்னா அவங்க அவங்கள யாராலுமே அசைக்க முடியாது. சோ அது வெறும் ஏட்டறிவினை உடையவன். ஆனால் வெறுமே பௌதீக டிகிரி மட்டும் வாங்கி வச்சிருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள ஈஸியா எப்படி வேணா மாத்திடலாம். கிருஷ்ணரிடம் சரணடைந்து தன் உணர்ந்துள்ள ஆத்மா மட்டுமே உண்மையில் தன்னடக்கம் உடையவன். சோ அவங்களுக்குதான் எளிமை அப்படின்னா என்னன்னு தெரியும். ஏன்னா நம்ம எல்லாருமே என்ன நினைச்சுக்கிறோம், பகவானுடைய சர்வன்ஸ் அப்படின்னு நினைச்சுக்கிறோம். அதனால நம்மளுக்கு தன்னடக்கம் நமக்கு ஈஸியா கை வரும். பௌதீக ஏட்டு கல்வியுடன் அவனுக்கு எந்த தொடர்பும் இல்லாததால் அவன் திவ்யமானவன். சோ பௌதிகத்துல நம்ம படிச்சிருந்தா கூட நம்ம படிப்பை பெருசா நினைக்கிறது கிடையாது. பிறருக்கு தங்கமாக தோன்றும் ஏட்டறிவு மனு அனுமானமும் அவனை பொறுத்தவரையில் கூழாங்கற்கள் அல்லது கற்களை விட உயர்ந்தவை கிடையாது. சோ மற்றவங்களுக்கு அது தங்கம் வைரமா தோணலாம். ஆனா தன்னடக்கம் உள்ளவர்களுக்கு அது வெறும் கூழாங்கற்கள் தான் அப்படின்னு இங்க ஸ்ரீல பிரபுபாதர் தன்னுடைய விளக்கத்துல சொல்லியிருக்கிறார். அடுத்து 9வது ஸ்லோகம் என்ன சொல்லுதுன்னா, நேர்மையான நலன் விரும்பிகள், பாசத்துடன் நன்மை செய்வோர், நடுநிலை கொண்டோர், சமாதானம் செய்வோர், பொறாமை கொண்டோர், எதிரிகள், நண்பர்கள், சாதுக்கள், பாவிகள் என அனைவரும் சமமான மனதுடன் நடத்துபவன் மேலும் முன்னேறியவனாக கருதப்படுகிறான். இதுலயும் டாப் மோஸ்டா யாரு இருப்பாங்க அப்படின்னா, இங்க சொன்ன பாத்தீங்களா, நேர்மையான நலம் விரும்பிகளாக இருந்தாலும் சரி, இல்ல எதிரிகளா இருந்தாலும் சரி, பொறாமை கொண்டவர்களாக இருந்தாலும் சரி, நல்லவங்க கெட்டவங்க எல்லாத்தையும் சமமா பாக்குறாங்க யாரோ, அவங்கதான் டாப் மோஸ்ட் யோகி அப்படின்னு சொல்றாரு. பண்டிதா சமதர்ஷினக அப்படின்னு ஒரு ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம். சோ எல்லாருமே எல்லாத்தையுமே ஒரே நிலைமையில வச்சு யார் பாக்குறாங்களோ அவங்கதான் டாப் மோஸ்ட் யோகி அப்படின்னு இங்கே சொல்லப்பட்டிருக்காங்க. அவங்கதான் யோக நிலையில் முன்னேறியவர்கள், யோகருடா அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அதுதான் இந்த 9th ஸ்லோகம் நமக்கு சொல்றாரு. யோகி யுஞ்சீதத் சததம் ஆத்மானம் ரகசீஸ்தத ஏகாகி யத சித்தாத்மா ஏகாகி யத சித்தாத்மா நிராசீர் அபரிக்ரக. சோ ஃபர்ஸ்ட் 10 பார்த்துடலாம். யோகியானவன் தனது உடல் மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்போதும் ஈடுபடுத்த வேண்டும். அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனதை கவனத்துடன் எப்போதும் கட்டுப்படுத்த வேண்டும். அவன் உரிமை உணர்வுகளிலிருந்தும் ஆசைகளிலிருந்தும் விடுபட்டிருக்க வேண்டும். சோ யோகி அப்படின்னா அவருடைய கேரக்டர் எப்படி இருக்கும், அவருடைய குவாலிட்டிஸ் எப்படி இருக்கும், குணநலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு இங்க சொல்கிறாங்க. உடல் மற்றும் ஆத்மா. உடல் பகவானுக்கு தொண்டு செய்யணும், ஆத்மா பகவானை எப்போதும் நினைச்சிட்டு இருக்கணும். எப்பவுமே ஒரு கும்பலா இருக்காம தனியான இடத்தை தேடி போயிடுவாங்க இல்லைங்களா. சன்னியாசிகள் எல்லாம் பார்த்திருக்கீங்க, நம்ம திருவண்ணாமலையில, இமயமலையில, அங்கெல்லாம் பத்ரிநாத் அந்த மாதிரிலாம் தனியான இடத்துக்கு போயிடுவாங்க. சோ அங்க இருந்து அவங்க மனசை கட்டுப்படுத்துறாங்க, எப்போதும் பகவானுடைய நினைப்பிலேயே இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஓனர்ஷிப் எது, இது என்னோடது அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. உங்களுக்கு முதலே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருந்தேன். யோகிகள் அதாவது சன்னியாசிகள் ஒரு மரத்தடியில ஒரு நாளுக்கு மேல இருக்க மாட்டாங்க. அடுத்த நாள் வேற மரத்துக்கு போயிடுவாங்க. ஏன்னா அந்த மரத்தடியில் இருக்கும்போது ஆஹா இந்த மரத்துக்கடியில் நல்ல காத்து வந்துச்சு, நல்ல தூங்கணும், இதே மரத்தடியில் நம்ம குடிச்சு வச்சுக்கலாம், நாளைக்கு இங்கே படுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த உரிமை உணர்வு வந்துரும் அப்படின்றதுக்காக. சோ அந்த மாதிரிதான் யாரு மகாபெரியவர், காஞ்சி மகாபெரியவர், அவர் அவருக்கு ஒரு கீரை அன்னைக்கு பிக்ஷையில ஒரு கீரை பண்ணி கொடுத்தாங்க. கீரை பண்ணி கொடுத்தப்போ அதை நல்லா சாப்பிடுறத அந்த சமையல்காரர் பார்த்தார். சோ பரமாச்சாரியாருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாளும் அதே கீரையை வச்சாங்க. அப்போ அப்ப சாப்பிட்டார். அப்புறம் அடுத்த நாளும் இதே மாதிரி பண்ணும்போது பரமாச்சாரியார் பார்த்தார், நான் ஒரு சன்னியாசி, நான் எப்படி இந்த நாவினுடைய சுவைக்கு நான் அடிமையாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு 10 நாளா அவர் எந்த உணவும் எடுத்துக்கவே இல்லை. எல்லாரும் பயந்து போயிட்டாங்க. ஏன் இப்போ ஏகாதசி கூட கிடையாது, எந்த இதுவும் விரதமும் இல்லையே, ஏன் அப்படின்னு யோசிச்சாங்க. அப்புறம் எல்லாத்துக்கும் பயம் போய் கேட்கறதுக்கு. அப்ப யாரோ ஒருத்தர் போய் நீ போய் கேளு அப்படின்னு யாரும் ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட சொல்லி அனுப்பிச்சாங்க. அப்பதான் பரமாச்சாரியார் சொல்றார், இந்த கீரையை நான் சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு, அடுத்த நாளும் சாப்பிட்டேன். நான் ஒரு சன்னியாசி, எப்படி என்னோட நாவின் சுவைக்கு நான் அடிமையாகலாம், அப்ப நான் என்ன சன்னியாசி?
அப்படின்னு கேட்டாங்க. சோ அந்த மாதிரிதான் அவங்க வந்து உரிமை உணர்வு அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடையாது, ப்ரொப்ரைட்டர்ஷிப் கிடையாது, ஓனர்ஷிப் கிடையாது. சோ இந்த மாதிரி எதுவுமே தனக்கு அப்படின்னு என்னோடது அப்படின்னு அவங்க வந்து எதுவுமே வச்சுக்க மாட்டாங்க. தனக்குரிய அந்த புலன்கள் தன்னுடைய ஆசைகளை கூட வந்து அவங்க வந்து பெருசா மதிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஆசைகளிலிருந்து விடுபட்டு இருக்க வேண்டும். சோ அவங்கதான் வந்து ஒரு யோகி அப்படின்னு சொல்லப்படுகிறார்கள். சோ 11:12 என்ன சொல்கிறது அப்படின்னு பார்க்கலாம். सुसौ देशे प्रतिष्ठाप्य स्थिरम् आसनम् आत्मनः नादै उच्छ्रितं नादिनीसं शैलाजिन कुसोतरम् तत्रैकाग्रं मनः कृत्वा यदसितेन्द्रियक्रिय उपविश्यासेन युज्यात् யோகம் ஆத்ம விசுத்தையே. இப்போ இதுல அந்த அஷ்டாங்க யோகம் அப்படின்னா என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கறத பத்தி இந்த 2 ஸ்லோகமும் சொல்லுது. இந்த அஷ்டாங்க யோகம் அப்படிங்கிறது வந்து நம்ம இந்த கலிகாலத்துல செய்ய முடியாது. இது எல்லாம் சத்திய யுகத்துல வந்து செய்யப்பட்டது, சன்னியாசிகளால செய்யப்பட்டது, மனதை கண்ட்ரோல் பண்றதுக்காக. இப்போ இந்த யோகத்தை பண்ணி யாருனாலையும் பண்ண முடியாது அப்படிங்கிறதுதான் உண்மை. சோ இது என்ன சொல்றது அப்படின்னு பார்த்தா, யோகத்தை பயில தனிமையான இடத்திற்கு சென்று நிலத்தில் தர்ப்பை புல்லை பரப்பி அதனை மான் தோளாலும் மென்மையான துணியினாலும் மறைக்க வேண்டும். இந்த ஆசனம் மிக உயரமாகவோ தாழ்வாகவோ இல்லாமல் புனிதமான இடத்தில் அமைந்திருக்க வேண்டும். பின்னர் இதன் மேல் ஸ்திரமாக அமர்ந்து மனம், புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக யோகியானவன் யோகத்தை பயில வேண்டும். சோ இது எல்லாம் நான் விளக்குறதுக்கு ஒண்ணுமே இல்லை, உங்களுக்கே நல்லா புரியும். குஷா கிராஸ் அப்படிங்கிறது தெரியும், தர்ப்ப புல்லு. சோ தனியான ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்துக்கணும். சோ அப்போ அதுல வந்து தர்ப்ப புல்ல பறக்கணும். அந்த இடம் ரொம்ப உயரமா இருக்கக்கூடாது, ரொம்ப தாழ்வா இருக்கக்கூடாது. அது மேல அந்த தர்ப்ப புல் மேல மான் தோலை பரப்பி மென்மையான துணியை போட்டு அதன் மேல ஸ்திரமா உட்கார்ந்து நம்மளுடைய மனம், புலன்கள், எங்கேயாவது பறவை கத்துச்சு அப்படின்னா காதுக்கு வந்து அந்த சத்தம் கேட்கவே கூடாது. அப்படி புலன்களை வந்து கட்டுப்படுத்தணும். எங்கேயாவது சமைக்கிற ஸ்மெல் வரக்கூடாது. நம்ம அதுதான் காட்டுக்கு போயிடுறது தனியா எங்கேயாவது. சோ அங்க வந்து எந்த ஸ்மெல்லும் இருக்க முடியாது. சோ செயல்களை கட்டுப்படுத்தி மனசு வந்து எப்பவுமே எதையாவது நினைச்சுட்டே இருக்கும், அதை கண்ட்ரோல் பண்ணி, சோ இந்த மாதிரி போக்கஸ் பண்ணி, எதுக்காக? இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக, நம்முடைய களங்கங்கள் நிறைந்த மனதை வந்து தூய்மைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த யோகம் செய்யப்படுகிறது. சோ இது எப்படி அப்படின்னா, புனிதமான இடத்தை தேர்ந்தெடுப்பாங்க. ஒரு இடத்தை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா அது புனிதமான இடம், யாத்திரை தலமாக இருந்தா ரொம்ப நல்லது. சோ இந்தியாவில நிறைய யோகிகள் எல்லாருமே இந்த மாதிரிதான். சோ 50 வயசுக்கு மேல அப்படின்னா வீட்டை விட்டு வெளியேறி கங்கை, யமுனை போன்ற புண்ணிய நதிகள் பாயிற இடமா பார்த்து பிரயாகை, மதுரா, விருந்தாவனம், ரிஷிகேஷ், ஹரித்வார் அந்த மாதிரி இடத்துல போய் தான் இந்த யோகத்தை செய்யறாங்க. இது அனைவருக்கும் சாத்தியமானதல்ல, எல்லாத்துக்குமே இது கிடையாது, செய்ய முடியாது. குறிப்பாக மேலை நாட்டினருக்கு, அவங்களுக்கு எங்க பிரயாகை, எங்க யமுனை, கங்கை எல்லாம் ஓடுது, அவங்க அந்த மாதிரி எல்லாம் செய்ய முடியாது. ஏன்னா இஸ்கான்ல இருக்கிற நிறைய பேரு ஃபாரினர்ஸ் தான், ஃபாரின் டிவோட்டிஸ் தான். சோ பெயரளவிலான யோகா மையங்கள் பௌதீக லாபத்தை சேர்ப்பதில் வேண்டுமானால் வெற்றி பெறலாம். சோ இப்ப இருக்கிற யோகா சென்டர்ஸ் எல்லாமே வந்து கமர்ஷியல். சோ அவங்களுக்கு லாபம் தான் குறிக்கோள். பகவானை வந்து எப்படி அடைவதுன்னு சொல்லி தருவது அவங்களுடைய நோக்கமே இல்லை. உண்மையான யோக பயிற்சிக்கு சற்றும் தகுதியற்றவை. சோ உண்மையான யோகம் அப்படின்னா பகவானை அடைவது எப்படின்னு சொல்லி தந்தாதான் உண்மையான யோகம். சோ அது வந்து வெறும் கமர்ஷியல்னு சொல்லிட்டோம். தொல்லையிலிருந்து விடுபட்ட மனம், தன்னடக்கமும் இல்லாத நபர் தியானத்தை பயில முடியாது. சோ அங்க போய் யோகா கத்துக்கிறவங்க எல்லாருமே தங்களுடைய மனசை கட்டுப்படுத்தினவங்களா அப்படின்னு கேட்டா அது ஒரு கேள்விக்குறிதான். சோ மேலும் தற்போதைய கலியுகத்தில் மக்கள் குறைந்த ஆயுள், நம்மளுக்கு வந்து லைஃப் ஸ்பேன் ரொம்ப கம்மி. சோ ஆன்மீகம் நாட்ட இருக்கிறதா? அதுவும் இல்லை. சோ எப்போதும் பற்பல கவலைகள், நிறைய கவலை. எப்படி நம்ம ஐடி கம்பெனில இருக்கிறவங்க வேலையை எப்படி தக்க வச்சுக்கிறது அப்படிங்கிற கவலை, இன்னும் நிறைய கவலை, என்னென்னமோ கவலை. சோ எனவேதான் புருகன் நாரதிய புராணத்தில் ஆன்மீகத்தை உணர்த்துவதற்கான ஒரே வழி இறைவனின் திருநாமத்தை உச்சரிப்பதே.
சோ இந்த மாதிரி அஷ்டாங்க யோகம் எல்லாம் எங்கேயோ நம்ம இந்த காட்டுக்கு போய் ஹரித்வார் ரிஷிகேஷத்துக்கு எல்லாம் போக முடியுமா? முடியாது. அப்ப நம்ம என்ன பண்றது? இந்த கலியுக மக்கள் என்ன பண்றது அப்படின்னா, பிருகன்னாரதிய புராணத்துல பகவானுடைய நாமத்தை சொன்னா போதும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கான ஸ்லோகம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஹரேர் நாம ஹரேர் நாம ஹரேர் நாமைவ கேவலம் கலௌ நாஸ்தியேவ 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 கதிர் அந்யதா. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, போலித்தனமும் சச்சரவும் நிறைந்த இந்த கலியுகத்தில், இந்த கலியுகம் எப்படிப்பட்டது அப்படின்னா நம்மளுக்கு தெரியும், ஹிப்போக்ரஸ் எல்லாமே சண்டை சச்சரவு எல்லாமே நிறைஞ்சு இருக்கிற இந்த கலியுகம். சோ இந்த கலியுகத்துல எப்படி இந்த கண்டிஷன் சோல்ஸாக நம்ம எப்படி இங்கிருந்து விடுதலையாக்கி போறது அப்படின்னு கேட்டா, விடுதலைக்கான ஒரே வழி இறைவனினுடைய நாமத்தை உச்சரிப்பது. பகவானுடைய அந்த நாமம் வேற, பகவான் வேற கிடையாது. அந்த நாமமே பகவான். அதனால அந்த நாமத்தை நம்ம உச்சரிச்சோம் அப்படின்னா அதுதான் நம்மளுக்கு ஒரே ஒரு வழி, எளிய வழி. கலியுக மக்களுக்கு ரொம்ப ஆயுள் கம்மி, ஆன்மீக நாட்டம் குறைவு அப்படிங்கிறதுனால பகவான் இது ரொம்ப ஈஸியான வழிமுறையை சொல்லியிருக்கிறார். இது ஒரு பொக்கிஷம். இது ஒரு நம்மளுக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய வரம் அப்படின்னு கூட சொல்லலாம். சோ இதை தவிர வேறு கதி இல்லை. கலௌ நாஸ்தியேவ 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 3 தடவை சொல்லியிருக்காங்க. 3 தடவை சொன்னா என்ன? சத்தியம் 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 அர்த்தம். அப்போ நாஸ்தியேவ நாஸ்தியேவ நாஸ்திய, வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேறு கதி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்ததான் பகவானுடைய நாமத்தை உச்சரிச்சா மட்டும் போதும். இந்த அஷ்டாங்க யோகம் எல்லாம் நம்ம செய்ய வேண்டியது கிடையாது, பக்தி யோகம் மட்டுமே போதும் அப்படிங்கிறது தான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. நான் உங்க டைம் இருக்கு, டைம் 6 ஆச்சு. சோ காம குரோத லோப மோக ஆஸ்திரியம் இதெல்லாமே நம்மளோட மனசுக்குள்ள இருக்கும். இதை எப்படி வெளியேற்றுவது அப்படிங்கிறது தான் நம்ம அந்த யோக பயிற்சி 13-14 என்ன சொல்லிட்டு அப்படின்னு பார்க்கலாம். சமம் காய சிரோ கிரீவம் தாரயன்ன அசலம் ஸ்திர சம்பிரேஷ்ய நாசிகாக்ரம் ஸ்வம் திசஸ்ஸானைவ லோகயன் பிரசானாத்ம விகதிவீர் பிரம்மச்சாரி பிரதேஸ்தித மனசம்யம்ய மச்சித்தோ யுக்த ஆசீத மத்பர. இந்த ஸ்லோகம் என்ன சொல்றதுன்னா, தனது உடல் பழுத்து தலையை மற்றும் நேராக வைத்தமர்ந்து நாசி நுனியை ஸ்திரமாக நோக்க வேண்டும். நம்ம எப்படி உட்காரணும்னு நம்ம பார்த்துட்டோம். உட்கார்ந்ததுக்கு அப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா, உடல் நம்மளுடைய இந்த பாடி, இந்த கழுத்து தலை எல்லாமே ஒரே ஒரு நேர்கோட்டுல இருக்காங்க. இப்போ நம்ம இந்த நாசினா இந்த மூக்கு நுனியை ஸ்திரமாக நோக்க வேண்டும். நம்ம கண்கள் எங்க பார்க்கணும்? எங்கேயாவது பார்த்துட்டு இருக்க கூடாது, மூக்கின் நுனியை பார்க்கணும். இந்த மாதிரி உட்கார்ந்ததுக்கு அப்புறம் கிளர்ச்சியற்ற அடக்கப்பட்ட மனதோடு, பயமின்றி, எங்கேயாவது புலி அடிச்சிருமோ சிங்கம் அடிச்சிருமோங்கிற பயம் எல்லாம் இருக்கக்கூடாது. பிரம்மச்சரிய விரதத்துடன், பிரம்மச்சரிய விரதம்னா உங்களுக்கு தெரியும், இதயத்தினுள் உள்ள என் மீது தியானம் செய்து, பகவான் நம்ம மனசுக்குள்ள பரமாத்மாவா இருக்கிறார், நாராயண ஸ்வரூபத்துல சதுர்புஜத்துல. சோ அந்த ஸ்வரூபத்தை தியானம் செய்து என்னையே வாழ்வின் இறுதி குறிக்கோளாக கொள்ள வேண்டும். சோ அஷ்டாங்க யோகத்துல இதுதான் பயிற்சி. சோ பகவானை தியானம் பண்ணணும். அவருடைய தாமிர பாதங்களை நினைச்சு அவரை நம்ம மனசுலயே இருக்கிற அவருடைய அந்த உருவத்தை நினைத்து, ரூபத்தை நினைத்து நம்ம தியானம் பண்ணணும் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. 4 கரங்கள் கொண்ட விஷ்ணுவின் உருவில் எல்லார் இதயத்திலும் வீட்டுள்ள பரமாத்மாவான கிருஷ்ணரை அறிவதே வாழ்வின் லட்சியம். விஷ்ணுவின் இந்த பரமாத்மா உருவை தேடி காண்பதே யோக பயிற்சியின் உண்மை நோக்கம். சோ நம்ம பகவான் இந்த தியானத்துல உட்கார்ந்து பகவான் நம்ம மனசுல இருக்கிறாரா, அவர் 4 கை ரூபத்துல நாராயண ரூபத்துல இருக்கிறாராங்கிறத தேடி கண்டுபிடிச்சு அவரை பற்றி தியானம் செய்யணும். அதுதான் நம்மளுடைய நோக்கம், வேற எந்த நோக்கமும் கிடையாது அந்த அஷ்டாங்க யோக பயிற்சி செய்பவர்களுக்கு. ஒருவரது இதயத்திலும் வீற்றிருக்கும் விஷ்ணுமூர்த்தி யார்? அவர் கிருஷ்ணர் தான், அவருடைய விரிவாக்கம் தான், எக்ஸ்பான்ஷன் தான். இந்த விஷ்ணுமூர்த்தியை உணரும் நோக்கமின்றி போலியான யோகத்தில் ஈடுபட்டிருப்பவன் நிச்சயமாக நேரத்தை வீணடிக்கிறான். அப்போ யோகா பண்றேன் அப்படின்னு அந்த கமர்ஷியல் அந்த எக்ஸசைஸ் பண்றவங்க எல்லாம்
என்ன பண்றாங்க, ஏன்னா உடல் பயிற்சின்னு வேணா சொல்லலாம், அங்க வந்து பகவானை பார்க்க முடியாது, அது கால விரயம் அப்படின்னு சொல்றாங்க. கிருஷ்ணரே வாழ்வின் இறுதி குறிக்கோள். இதயத்தினுள் அமைந்துள்ள விஷ்ணுமூர்த்தி யோக பயிற்சியின் பொருளாவார். யோக பயிற்சியினுடைய நோக்கம் என்ன? பகவானை அறிவது, நம்ம மனசுக்குள்ள இருக்கிறவரை. இதயத்தில் அமைந்துள்ள இந்த விஷ்ணுமூர்த்தியை காண்பதற்கு ஒருவன் பாலுறவு வாழ்விலிருந்து விலகி இருக்க வேண்டும். சோ இந்த செக்ஷுவல் லைஃப்ல இருந்து வெளியில வந்தா மட்டும்தான் நம்ம மனசுல இருக்கிற பகவானை நம்மளால பார்க்க முடியும். எனவே அவன் வீட்டை விட்டு விலகி மேற்கூறியபடி அமைந்து தனியிடத்தில் வசிக்க வேண்டும். சோ அதனாலதான் 50 வயசுக்கு அப்புறமா வானப்பிரஸ்தம் சந்நியாசம் எல்லாம் எடுத்துக்கிறது, தனியா போயிடுறது. தினமும் வீட்டிலோ வெளியிலோ உடலுறவை அனுபவித்துக் கொண்டு போலியான யோக வகுப்புகளில் பங்கு கொள்பவன் யோகியாகிவிட முடியாது. சோ அந்த லைஃப் வேண்டாம் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவன் மனதை கட்டுப்படுத்தவும் எல்லாவித புலனுகர்ச்சிகளை தவிர்க்கவும் பயிற்சி செய்ய வேண்டும். சோ அது தவிர்க்கணும் அப்படின்னா அதுக்கு பயிற்சி ரொம்ப அவசியம். சோ பெரும் முனிவரான யக்ஞவல்யகர் எழுதப்பட்ட பிரம்மச்சரிய விதிகளில் பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. யக்ஞவல்யர் அப்படிங்கிறவர் ஒரு பெரும் முனிவர், யோகி. அவரை பார்த்தாவே எல்லாரும் சிரிச்சிருவாங்க. அவருடைய உடம்பு 8 வளைவுகளோட இருக்கும். சோ அவர் என்ன சொல்றார், அவர் எழுதின பிரம்மச்சரிய விதிகள் என்ன அப்படின்னு பார்த்தா, எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா இடங்களிலும் எல்லா நேரங்களிலும் ஒருவன் தனது செயல் பேச்சு மற்றும் மனதால் பாலுறவில் ஈடுபடுவதை தடுக்க பிரம்மச்சரிய விரதம் உதவுகிறது. சோ எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா இடங்களிலும் எல்லா நேரங்களிலும் ஒருத்தனுடைய சொல் செயல் பேச்சு மனசால கூட அந்த எண்ணங்கள் வராம தடுக்கணும் அப்படின்னா அதுக்கு பிரம்மச்சரியம் உதவுகிறது அப்படிங்கிறாங்க. ஆனா பாலுறவில் ஈடுபட்டிருப்பவன் எவனும் முறையான யோகத்தை பயில முடியாது. யோகம் பயிலணும் அப்படின்னா பாலுறவை தவிர்க்க வேண்டும். எனவே உடலுறவு பற்றி அறியாத போதே சிறு வயதிலிருந்தே பிரம்மச்சரியம் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இப்ப மாங்ஸ் எல்லாம் இருக்காங்க, சன்னியாசிகள் இஸ்கான்ல. அவங்களுக்கு சின்ன வயசுல நிறைய குட்டி குட்டி குழந்தைங்களை எல்லாம் நீங்க பாத்திருப்பீங்க. இஸ்கான் டெம்பிளுக்கு போயிருக்கிறீங்களா? மாயாப்பூருக்குன்னு தெரியல. குட்டி குட்டியா இருப்பாங்க, சின்ன இந்த குடுமி வச்சுட்டு எப்பவுமே அந்த சாண்டிங் பேங்க் கையில வச்சுக்கிட்டு குட்டி குட்டியா அவங்களுக்கு இப்ப இருந்தே அது சொல்லி தரப்படுது. அங்கேதான் இருப்பாங்க, அவங்க அங்கேதான் பிரம்மச்சாரிகளா இருப்பாங்க. பிரம்மச்சரியத்திலிருந்து இல்லறவாசியா கூட மாறலாம். ஆனா பிரம்மச்சரி அப்படிங்கிற அந்த வயசு வரைக்கும் அவங்க அதை கடைபிடிப்பாங்க, எப்படி இருக்கணுமோ அப்படி. 5 வயது எட்டிய குழந்தைகள் குருகுலத்திற்கு அனுப்பப்படுகின்றனர். அங்கே குருவின் ஆசிரமத்தில் அந்த இளம் சிறுவர்கள் பிரம்மச்சாரிகள் ஆவதற்கு தேவையான கடுமையான ஒழுக்கத்துடன் குருவினால் கற்றுக் கொடுக்கப்படுகின்றனர். அங்க ரொம்ப ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கு. அத்தகு பயிற்சியின்றி எவரும் யோகத்திலும் தியானத்திலும் ஞானத்திலும் பக்தியினாலும் முன்னேற்றம் அடைய முடியாது. இருப்பினும் திருமண வாழ்வின் சட்டதிட்டங்களை கடைபிடித்து தன் மனைவியுடன் மட்டுமே உறவு கொள்பவனும் அந்த உறவிலும் கட்டுப்பாடுகள் உண்டு. பிரம்மச்சாரி என்று அழைக்கிறான். அதே பிரம்மச்சாரி நாளைக்கு கல்யாணம் பண்ணிட்டா கூட தன்னுடைய மனைவியோட அவன் இருக்கலாம். ஆனா அதுக்கு கூட கட்டுப்பாடு இருக்கு அப்படின்னு இங்க சொல்லப்படுகிறது. அவனையும் இங்க என்ன சொல்றாங்க, பிரம்மச்சாரின்னு தான் சொல்றாங்க. ஆனா இத்தகு கட்டுப்பாடுடைய இல்லற பிரம்மச்சாரியினை பக்தி மார்க்கத்தில் ஏற்றுக்கொள்ள முடியும். ஆனால் ஞான மார்க்கத்திலும் தியான மார்க்கத்திலும் இல்லற பிரம்மச்சாரிகளுக்கு அனுமதி கிடையாது. இந்த இல்லற பிரம்மச்சாரிகள் இருக்கிறாங்க பாத்தீங்களா, இவங்களை ஞான மார்க்கம் தியான மார்க்கத்துல ஏற்றுக்க மாட்டாங்க, ஆனா பக்தி மார்க்கத்துல ஏற்றுக்குவாங்க. சோ அம்முறைகளில் பாலுறவு வாழ்வினை முற்றிலும் நிறுத்துதல் இன்றியமையாதது. அதில் விட்டு கொடுப்பதற்கு வாய்ப்பில்லை. பக்தி மார்க்கத்திலோ இல்லற பிரம்மச்சாரி கட்டுப்படுத்தப்பட்ட பாலுறவுக்கு அனுமதிக்கப்படுகிறான். சோ பக்தி மார்க்கத்துல அதுக்கு கொஞ்சம் அவங்க இடம் கொடுக்கறாங்க. சோ ஏனெனில் இறைவனின் உயர் சேவையில் அவனை ஈடுபடுத்தும் பக்தி மார்க்கம் காம வாழ்வின் மீதான அவனது பற்றுதலை தானாக நீக்கச் செய்யும் அளவிற்கு சக்தி வாய்ந்தது. சோ அந்த இல்லறவாசி அவன் இதுல ஈடுபட்டிருந்தா கூட அவனுடைய பக்தி அவனை என்ன பண்ணிடுமா, அந்த உடலுறவு பாலுறவு அதுல இருக்கிற ஈர்ப்பை விட பக்தியின் ஈர்ப்பு ஜாஸ்தியா இருக்குமா. சோ பகவத்கீதை என்ன சொல்கிறது அப்படின்னா, விசயா வினிவர்த்தந்தே நிராகாரஸ்ய தேகின ரசவர்ஜம் ரசோப்யஸ்ய பரம் திருஷ்வா நிவர்த்ததே. சொந்த முயற்சியின் மூலம் புலனுகர்ச்சியிலிருந்து விலகுமாறு
மற்றவர்கள் வற்புறுத்தப்படுகையில் பகவானின் பக்தன் உயர் சுவையின் காரணத்தால் இயற்கையாகவே விலகி நிற்கிறான். பக்தனை தவிர வேறு எவருக்கும் அந்த உயர்ந்த சுவையை பற்றிய அறிவு கிடையாது அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. சோ இதுதான் எப்படி இதிலிருந்து விலகுவது அப்படின்னு இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. சோ இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? கிருஷ்ண பக்தன், கிருஷ்ண உணர்வினன் எல்லா யோகிகளிலும் தலை சிறந்த யோகி அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வருகிறது. இந்த 15வது ஸ்லோகம். யுச்சன்னேவம் சதாத்மானம் யோகி நியதமானச சாந்திம் நிர்வாண பரமாம் மத்சம்ஸ்தாம் அதிகச்சதி. இவ்வாறாக உடல், மனம் மற்றும் செயல்களை இடையறாது கட்டுப்படுத்த பழகிய யோகி தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் பௌதீக வாழ்வை களைந்து இறைவனின் திருநாட்டை, அதாவது பகவானுடைய அந்த கோலோக விருந்தாவனத்தை அடைகிறான் அப்படின்னு இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. யோகம் பயில்வதனுடைய இறுதி நோக்கம் இங்கே ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. யோக பயிற்சி என்பது ஒவ்வொரு ஜட வசதியையும் அடைவதற்காக அல்லத. நமக்கு அந்த கம்ஃபர்ட்டை ஆனா நமக்கு என்ன கம்ஃபர்ட்ல இருக்கதான் நம்ம விரும்புவோம் இல்லைங்களா? அந்த கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியில வர நம்மளுக்கு இஷ்டம் இருக்காது. ஆனா யோகம் அப்படிங்கிறது, யோக பயிற்சி அப்படிங்கிறது அந்த கம்ஃபர்ட்னஸ் தேடி போறது கிடையாது. இந்த ஜட வாழ்க்கையை முற்றிலும் களைவது, வேண்டாம் அப்படின்னு ஒதுக்குறது. ஆரோக்கியமான வாழ்வை தேடுபவனும் ஜட வாழ்வின் பக்குவ நிலையை விரும்புபவனும் பகவத்கீதையில் யோகியாக ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. சோ ஆரோக்கியமா இருக்கணும், ஜட வாழ்க்கையினுடைய பக்குவ நிலையை அடையணும் அப்படிங்கிறவங்க யோகி கிடையாது. பௌதீக வாழ்வை களைவது அப்படின்னா சூனியத்தில் நுழைவது என்று கூறுவதும் கற்பனை. அதாவது அந்த பிரம்மஜோதியில போய் நுழையிறோம் அப்படிங்கிறது கிடையாது. இறைவன் படைப்பினுள் சூன்யம் என்பதே கிடையாது. உண்மை என்னவெனில் பௌதீக வாழ்வை களைவதன் மூலம் ஒருவன் ஆன்மீக வானில் இறைவனின் உலகை அடைகிறான். எனக்கு இந்த பௌதீகம் வேண்டாம், இந்த பௌதீகத்துல பிறப்பை எடுத்துட்டேன், ஆனா எனக்கு இந்த மெட்டீரியல் டிசைர்ஸ் வேண்டாம், செல்ஸ் கிராட்டிபிகேஷன் வேணாம், நான் பகவானுக்கு பக்தி தொண்டு செய்து அவரை அடையணும் அப்படின்னு நினைக்கிறது மட்டும்தான் வாழ்க்கை அப்படின்னு இருக்கிறாங்க. அவங்கதான் யோகி. சோ இறைவனினுடைய உலகம் சூரியனுக்கு, சந்திரனோ, மின்சாரத்திற்கோ அவசியம் இல்லாத இடம் அப்படின்னு நம்ம படிப்போம். நீங்க படிச்சுட்டீங்களா, இல்ல படிக்க போறீங்களா எனக்கு தெரியல, இனிமே படிக்க போறீங்க. பகவானுடைய அந்த கோலோக சார்ட் படிக்கும் போது நம்ம பார்ப்போம், அந்த கோலோக விருந்தாவனத்துல சூரியன் கிடையாது, சந்திரன் கிடையாது, மின்சாரம் கிடையாது, நெருப்பு கிடையாது, எல்லாமே ஒரே ஒரு நிமிஷம். போடா. ஹரே கிருஷ்ணா. எல்லா கிரகங்களுமே, ஆன்மீக உலகத்துல இருக்கிற எல்லா கிரகங்களுமே பகவானுடைய அந்த ரூபத்தில் இருந்து வெளிப்படுகிறதே தேஜஸ், அதனாலே ஒளியூட்டப்பட்டிருக்கிறது. அதனால அங்க சூரியனுக்கோ, சந்திரனுக்கோ, மின்சாரத்திற்கோ, நெருப்புக்கு வேலையே கிடையாது. சோ பகவான் கிருஷ்ணர் இங்கே தன்னை பற்றி தானே தெளிவாக கூறுகிறார். இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, மச்சித்த, மத்பர, மத்ஸ்தானம், இந்த 3 சொல்றார். அவரை அறியும் பக்குவப்பட்ட பூரண யோகி இறுதியில் கோலோக விருந்தாவனம் என்னப்படும்
அவருடைய திருநாட்டை கிருஷ்ணலோகத்தை அடைய முடியும். சோ பக்குவமான யோகி, கிருஷ்ணரை பற்றி எல்லா விஷயங்களும் தெரிந்த அந்த எல்லா பக்குவப்படுத்தப்பட்ட அந்த உயர்ந்த யோகி பகவானுடைய அந்த பூலோகத்தை அடையும் தகுதி பெற்றவராக இருக்கிறார். பிரம்மசகிலிருந்து என்ன சொல்கிறது அப்படின்னா, கோலோகையேவ நிவசத்யகிலாத்ம பூத அப்படின்னு சொல்லுது. இறைவன் எப்போதும் கோலோகம் எனப்படும் தனது உலகில் வசித்தாலும் தன் உயர்ந்த ஆன்மீக சக்தியின் மூலம் அவரே எங்கும் நிறைந்திருக்கும் பிரம்மனாகவும் இதயத்தில் உள்ள பரமாத்மாவாக விளங்குகிறார். அவர் எங்கேயோ தூரத்துல இருக்கிறார், பூலோக பிருந்தாவனத்துல மிக மிக அருகிலும் இருக்கிறார். நம்ம மனசுல, எல்லா உயிர்பாடுகளுடைய மனசிலும் எங்கோ தொலைவில் இருந்தாலும் நம்ம மனசுல இருக்கிறார், நம்ம ரொம்ப பக்கத்திலையும் இருக்கிறார் அப்படின்னு பிரம்மசங்கரி சொல்றாரு. கிருஷ்ணரையும் அவரது சுய விரிவான விஷ்ணுவையும் பூரணமாக அறியாமல் ஆன்மீக வானை அடைவதோ இறைவனுடைய நித்திய உலகினுள் நுழைவதோ எவருக்கும் இயலாது. விஷ்ணு வேற கிருஷ்ணர் வேற அப்படின்னு நினைச்சா அது தப்பு. கிருஷ்ணருடைய விரிவாக்கங்கள் தான் 3 விஷ்ணு. அது நம்ம பின்னாடி படிப்போம் கோலோகச்சா படிக்கும் போது. எனவே கிருஷ்ண உணர்வில் செயல்படுபவனது மனம் எப்போதும் கிருஷ்ண லீலைகளில் ஆழ்ந்து உள்ளதால் சவை மன கிருஷ்ண பாதார விந்தையோ. சோ கிருஷ்ண உணர்வினருக்கு பகவானை பற்றி எப்போதும் நினைவு, அவருடைய லீலைகளை பற்றி, அவருடைய ரூபத்தை பற்றி, அவருடைய அழகை பற்றி, அதை பத்தி தான் நினைச்சிட்டு இருப்பாங்க. அவன் அப்படிப்பட்டவன் தான் பக்குவமான யோகி அப்படின்னு சொல்றாரு பகவான். சோ வேதங்களிலும் ஸ்வேதாஸ்வதர உபனிஷத்து என்ன சொல்கிறதுனா, தம் ஏவ விதித்வாதி மிருத்யும் ஏதி, பரமபுருஷ பகவானை கிருஷ்ணரை புரிந்து கொண்டால் மட்டுமே பிறப்பு இறப்பு என்னும் பாதையினை கடக்க முடியும். சோ பகவான் கிருஷ்ணர் அப்படிங்கிறவர் யார், அவருடைய லீலா வினோதங்கள், ரூபம், அவருடைய குணநலன்கள், சோ அவருடைய சக்திகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி எல்லாம் நம்ம இந்த ஸ்கிரிப்சர்ஸ் மூலமாக, இந்த சத்சங்கத்தின் மூலமாக இதெல்லாம் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் பிறப்பு இறப்பு அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதுல இருந்து எப்படி வெளியில வர்றது அப்படிங்கிறத பத்தியும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். வேறு விதமாக கூறினால் யோகத்தின் பக்குவ நிலை என்பது ஜடவாழ்விலிருந்து முழு விடுதலை அடைவதே என்று அறியாத மக்களை முட்டாளாக்குவதற்கான உடற்பயிற்சி வித்தைகளோ மாய மந்திரங்களோ அல்ல. சோ யோகத்தினுடைய பக்குவமான நிலை அப்படின்னா என்ன அப்படின்னா, பகவானை எப்படி அடைவது அப்படிங்கறதுதான் சொல்லி தரணுமே தவிர மக்களை முட்டாளாக்குவது உடற்பயிற்சி அல்ல. யோகம் அப்படின்னா லிங்க் பிட்வீன் சோல் அண்ட் சூப்பர் சோல். அப்போ பகவானை எப்படி அடைவது அப்படிங்கிற அந்த வழியத்தான் சொல்லி தரணும், அதான் யோகா. அத சொல்லி கொடுக்காம மக்களை முட்டாளாக்க பாக்குறாங்க யோகா அப்படிங்கிற பயிற்சியின் மூலமாக கமர்ஷியலா. அவங்களுடைய குறிக்கோள் எல்லாம் பகவானை எப்படி சென்றடைவதுன்னு சொல்லி கொடுக்கறது கிடையாது, பணம் சம்பாதிப்பது மட்டும்தான் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தின் மூலமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. So நான் இதோட ஸ்டாப் ஷேர் பண்றேன்.